ईशनम् गोकुल उत्सवमे ईशनम् गोविन्दं गोपिका प्रियम् गोविन्दं गोपिका प्रियम् गोकुल उत्सवमे ईशानम् गोविन्दं गोपिका प्रियम् இப்போ ஃபுல்லா சொல்றேன், ஃபாலோ பண்ணுங்க. ஃபுல்லா முடிச்சிருக்கேன். ஹரே கிருஷ்ணா. கோவர்தனதரம் வந்தே கோபலம் கோபரூபிணம் கோகுலுத்சவமே ஈஷானாம் கோவிந்தம் கோபிகா பிரியம். எல்லாரும் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. वंदे नवगणश्याम वंदे नवगणश्याम वंदे नवगणश्याम द्विभुजं मुरलीधरम द्विभुजं मुरलीधरम पीताम्बरधरं देवं शरदं पुरुषोत्तमं वंदे नवगणश्याम द्विभुजं मुरलीधरम पीताम्बरधरं देवं शरदं पुरुषोत्तमं எல்லாரும் ஒருத்தர ஃபாலோ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. வந்தே நவகணश्याम द्विभुजं मुरलीधरं पीताम्बरधरं देवं शरदं पुरुषोत्तमं. हरे कृष्णा. हरे कृष्णा. हरि बोल. थैंक यू सो मच. हरे कृष्णा. Thank you. Hare Krishna. नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानात् ओम अज्ञानतिमिरान्धस्य. No माताजी. ओके माताजी. हरे कृष्ण. ಇದು ಪ್ರಾಬ್ಲಮ್ ಅಲ್ಲ. ಇಲ್ಲ. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. हरे कृष्ण. नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं. नो माताजी. फर्स्ट स्टार्टिंग. ओम नमो भगवते Yes, Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Naram Chaiva Narottamam Devim Saraswatim Vyasam Tato Jayam Udiyate.
नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवया भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वापदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। पंचकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे। எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी। नमस्कार माताजी। நமஸ்காரம் நமஸ்காரம். ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன் மாதாஜி. ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माताजी। பிரணாம் மாதாஜி, பிரணாம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी, வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். தேங்க்யூ மாதாஜி. ஹரே சேம் டு ஹரே யூ. கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண ஹரே மாதாஜி, கிருஷ்ணா வாழ்க மாதாஜி. வளமுடன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா. இருபத்தி நாலு. எஸ், 24. எஸ். இப்போ நம்ம இந்த 25வது பதம் வரைக்குமே யாரெல்லாம் வைகுண்டத்துல இருப்பாங்கன்றதெல்லாம் படிச்சோம். அடுத்து யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்குன்றதையும் படிச்சுட்டு இருக்கோம். யாருக்கெல்லாம் எலிஜிபிலிட்டி கிடையாது என்பதையும் நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா. சூன்யவாதிகள், நாத்திகவாதிகள் இல்லையா, அதே மாதிரி அதாவது மாயாவாதிகள், இவங்களுக்கு எல்லாம் அந்த இடத்துல என்ட்ரி கிடையாது. வைகுண்டத்தில் என்ட்ரி கிடையாது. வெறும் பக்தர்களுக்கு மட்டும்தான் என்ட்ரி. ஏன்னா அதற்கான காரணமும் நமக்கு தெரியும். திருத்தொண்டு புரிய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தை மட்டும்தான் பக்தர்களுடைய இலக்காக இருக்கின்றது. அதனால அங்கே சென்றாலும் அந்த செயலில் மட்டும்தான் அந்த பக்தர்கள் ஈடுபடுவார்கள். அதனால திருத்தொண்டு புரியறது மட்டும்தான் அதாவது வைகுண்டத்தில் நாம நிகழ்த்தக்கூடிய ஒன்று. அதற்காகத்தான் பகவானும் அத குவாலிஃபிகேஷன் எதற்கு நிர்ணயிக்கப்பட்டது எலிஜிபிலிட்டின்னா அந்தந்த குவாலிஃபிகேஷன். இப்ப டாக்டருக்கு படிச்சவங்க டாக்டர் உத்தியோகம் மட்டும்தான் பண்ண முடியும் இல்லையா. சோ அட்வொகேட் படிச்சவங்க அட்வொகேட் உத்தியோகம் மட்டும்தான் பண்ண முடியும் இல்லையா. அதை மாற்றி நம்ம பண்ண முடியாது. வேற பண்ணாலும் அது அவ்வளவு நம்ம பக்குவமாக செய்யவே முடியாது. அது ஒரு டெம்பரரியா ஒரு 10 நாள் 100 நாள் கூட செய்ய முடியாது நம்மளால. சோ நல்ல எதற்கு வாசிக்கின்றோமோ எதை படிக்கின்றோமோ மெயினா அதை தான் நாம நம்முடைய தொழிலாக நாம கண்டிப்பாக செயல்படுத்துவோம். சில காலகட்டங்களை நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ள முயற்சி செய்தால் கூட நம்முடைய இயல்பினால் நாம அதே தொண்டை தான் நாம செய்ய போகின்றோம். அதனால சோ எதெல்லாம் குவாலிஃபிகேஷனா வைகுண்டத்திற்கு என்ட்ரிக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் உள்ள என்ட்ரி. அதை தவிர்த்திருப்பவர்கள் அவங்களுடைய இலக்கே வேறு. சூன்யவாதிகளுக்கு இலக்கே கிடையாது. ஸோ அதாவது அவங்களுக்கு இந்த ஆத்மா உடல் இந்த கான்செப்ட்ஸே கிடையாது அவங்களுக்கு, சூன்யவாதிகளுக்கு இல்லையா. தட் இஸ் ஃபர்ஸ்ட். வேத சாஸ்திரங்கள் என்பது எல்லாமே எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. தட் இஸ் அது சூன்யவாதிகள். அடுத்து நாத்திகவாதிகள், அவங்க முழுவதுமே 100% பௌதீகத்திலே இருக்கக்கூடியவர்கள். பாடிலி ஐடென்டிபிகேஷன், ஐ எம் த பாடி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நாத்திகவாதிகள். அடுத்து மாயாவாதிகள் அவங்களுக்கு ஞானம் இருக்கும், ஆனால் அந்த ஞானத்தை அவர்கள் வேறு விதமான அதாவது பக்குவமான முறையில் இருக்காது. அதாவது பகவான் இதற்கு மேல ரூபம் உண்டு என்ற அந்த ஞானத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வது கிடையாது. வெறும் அரூபத்தன்மை
இந்த பிரபஞ்சமே மாயை, எல்லா மாயை. பகவானும் இந்த பிரபஞ்சத்தில் அவதரித்து வந்தாலும் அந்த ரூபமும் மாயை எண்ணக்கூடியவர்கள். சோ நமக்கு எவ்வாறு இந்த பௌதிக உடலோ அது போல பகவான் அந்த அதாவது உடலை ஏற்று வந்தாலுமே அது பௌதீகம்தான் என்பது அவர்களுடைய கருத்து. சோ இவ்வாறு அவர்களுடைய அதாவது எல்லாம் மாயை எனக்கூடிய அந்த கருத்தோடு இருப்பதால் தான் அவர்களுக்கு மாயவாதிகள் என்று பெயர். சோ இந்த இடத்துல மாயை என்பதை விட நாம ஒன்று சொல்லலாம், தற்காலிகமானது என்றுதான் நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு அனைத்துமே இருக்கின்றது, இல்லை என்று நாம யாராவது சொல்ல முடியுமா? அனைத்தும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது, எல்லாம் வல்ல இறைவனால். ஆனால் அனைத்திற்குமே தற்காலிகம் எனக்கூடிய டெம்பரவரி பொசிஷன் தான் இப்ப அதாவது வரும் போகும் வரும் போகும், அப்படிதான் நம்மளுடைய காலகட்டமே. இதே மாதிரி இந்த அண்டங்கள் படைக்கப்படுகின்றது, பகவானுக்குள்ளே அடங்குகின்றது, அழிவது கிடையாது. அதாவது அழிவு என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையே அனைத்தும் பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கி விடுகின்றது. மீண்டும் அவருடைய வெளிசுவாசம் வரும்போது படைக்கவும் படுகின்றது, உட்சுவாசம் வரும்போது உள்ளே சென்று அடங்கி விடுகின்றது. சோ தற்காலிகமான தட் இஸ் அ டெம்பரவரி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் ஆர் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? சோ இந்த அண்டங்கள் அனைத்துமே தற்காலிகமானது, கால அளவை கொண்டது, காலத்தின் ரூபத்தின் அடிப்படையில் இது படைக்கவும் படுகின்றது, ரட்சிக்கவும் படுகின்றது, மீண்டும் பகவானுக்குள்ளேயே சென்று அடங்கியும் விடுகின்றது. அது அழிவது கிடையாது, இந்த ஸ்தலம் அழிவு கிடையாது. ஆனால் தோன்றும் மறையும், தோன்றும் மறையும், இத்தகைய நிலையில் இருக்கிறதுதான் இந்த பௌதீக உலகம். ஆன்மீக உலகம் படைக்கப்பட்டது, அது அப்படியே நித்தியமாக இருக்கின்றது. பகவான் அங்கே நித்திய வாசம் செய்கின்றார். அங்கிருந்து வரக்கூடிய இந்த விரிவங்கங்கள் இல்லையா, அவதாரங்கள் எல்லாமே இந்த பௌதிக உலகத்துல தற்காலிகமான செயல்கள். சோ வருவாங்க போவாங்க அப்படிங்கிற மாதிரிதான் பகவானுடைய இந்த செயல்பாடுகள் எல்லாமே படைக்கப்படுகின்றது, ரட்சிக்கப்படுகின்றது, மீண்டும் அழிக்கப்படும் என்பது சொல் எதற்கு ஒப்பிடப்படுகின்றது? அவருக்குள்ளேயே சென்று அடங்கியும் விடுகின்றது இல்லையா, இந்த மகா பிரளயம் வரும்போது. சோ இத நாம நன்னா மனசுல பதிய வச்சுக்கணும். இப்படி இந்த 3 விதமானவர்கள், நாத்திகவாதிகள் இந்த புவியில மீண்டும் பிறக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏனென்றால் காட் கான்செப்டையே அவங்க நிராகரிப்பவர்கள். கடவுள் ஒருத்தர் இருக்கார் என்பதை அவர்கள் என்றைக்கும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. எல்லாம் வல்ல இறைவனால் தான் நாம இயங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்பதை அவர்கள் எப்பொழுதுமே ஏற்றுக்கொண்டது கிடையாது, பாடிலி கான்செப்ட். அதனாலதான் அவங்க இழிவான உலகங்களுக்கு. அப்ப எப்ப நாம இந்த ஹிருதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவுடைய நிலையை நாம மறந்து விடுகின்றோமோ இல்லையா, அதை நினைவில் கொள்வதற்கான முயற்சி கூட நாம செய்வதில்லையோ, அப்பொழுது கண்டிப்பாக அந்த முயற்சி என்பது இந்த உயிர்வாழ் இடத்தில் இருக்க வேண்டும். எதுவரைக்கும் முழுமையான அஜ்ஞானத்தில் நாம் உழல்கின்றோமோ அந்த அஜ்ஞானத்திற்குரிய அந்த உலகங்களுக்கு தள்ளப்பட்டு விடுகின்றோம். அத்தகைய உடல்களை ஏற்பதற்கு பகவான் அனுமதி வழங்குகிறார். சோ நம்ம கர்ம பலன்களும் அவ்வாறே அமைந்திருக்கின்றது இல்லையா. நம்முடைய உணர்வுகள் மற்றும் கர்ம பலன்கள் எல்லாமே நமக்கு ஒரு இழிவான ஒரு உடலை ஏற்பதற்கான மார்க்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இது யாருக்கு? நாத்திகவாதிகளுக்கு. சூன்யவாதிகளுக்கு எந்த கான்செப்டுமே கிடையாது. எஸ் இல்லையா. அடுத்து மாயாவாதிகள், அவர்கள் பிரம்ம ஜோதியில் இணைவதற்கான காலம். ஆனாலும் இந்த 3 பேருக்குமே வைகுண்டத்தில் என்ட்ரி கிடையாது அப்படிங்கிறது 25வது பதம் வரைக்குமே நாம இதை பற்றி தான் வாசிக்க போகின்றோம். எஸ் கீதா மாதாஜி வாசிங்க. ஏ அப்யர்த்திதாம் அபிஷானு நுருகதிம் பிரபன்னாஹ ஞானம் சாதத்வ விஷயம் சஹதர்மம் யத்ரஹ நாராதனம் பகவதோ விதரந்தி அமூக்ஷயஹ சம்மோஹிதா விததயா பதஹ மாயயா தே. ஓம் நம பகவதே வாசுதேவாய. ஓம் நம பகவதே வாசுதேவாய. ஓம் நம பகவதே வாசுதேவாய. ஏயா பயதி காமவிதோத்ரா கதிம் பிரபன்னா நானம் சதத்வா விஷமம் சகதர்மம் யத்ரா நாராதனம் பகவதோ விராந்தி அமுஷ்யா சம்மோகிதா விதத்யா பதாபாயதே. What of meaning? ஏ அம்மனிதர்கள், அப்பிய நேத்திரம் விரும்பியது, அபி நிச்சயம், சா மேலும், நான் நம்மால், பிரம்மா உள்ளிட்ட தேவர்கள்,
நொறுமணி கதிமணித்தா வடிவு பெற்ற வாழ்க்கை பிரப்பன்னா அடைந்திருந்தனர். நாணம் நாணம் சா மேலும் தத்துவ விஷயம் பூரண உண்மை பற்றி தத்துவ விஷயங்கள் சக தர்மம் அறநெறிகளுடன் எத்ரா எங்கே நா இல்லை ஆராதனம் வழிபாடு பகவதா முழுமுதற் கடவுளின் வினாந்தி வழிபாடு பகவதா முழுமுதற் கடவுளின் விதரந்தி செயல்படுதல் அமுஷ்யா பரம்புருஷ பகவானின் சம்மோகிதா குழப்பமுட்டு விதந்தயா எங்கும் நிறைந்திருக்கும் பதோ அந்தோ மாயையா மாய சக்தியின் பாதிப்பினால் அவர்கள் பக்தி வேதாந்த சுவாமி சீல பிரபுபாதருக்கு பிரபுதேவர் கூறினார். அன்புக்குரிய தேவர்களே, மனித வடிவு பெற்ற வாழ்க்கையானது மிகவும் முக்கியமானது. நாம் எல்லாம் கூட அந்த வாழ்க்கையில் பெற விருப்பம் கொள்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஹலோ, ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குறதா? ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி, நீங்க பேசுறது கேக்குது மாதாஜி. அவங்க நீங்க பேசுறது கேக்குது மாதாஜி, அவங்கதான் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஓகே ஓகே. கீதா மாதாஜி படிச்சுன்னு இருக்க மாதாஜி. முழுமுத கடலை பற்றியோ அல்லது அவரது உன்னத உறைவிடமான வைகுண்டத்தை பற்றியோ அறிவதில் ஆர்வம் காட்டாத மனிதர்கள் நிலை மிகவும் கடுமையாக பிரம்மதேவரால் கண்டிக்கப்படுகிறது. மனித வடிவு கொண்ட வாழ்க்கை பிரம்மதேவராலும் விருப்பப்படுகிறது. பிரம்மா உள்ளிட்ட தேவர்கள் அனைவரும் மனிதர்களை காட்டிலும் சிறந்த பூத உடல்களை பெற்றிருக்கின்றனர். இருந்தும் பிரம்மதேவரும் பிற தேவர்களும் மனித வடிவை கொண்ட வாழ்க்கை பெற வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஏனெனில் இவ்வாழ்க்கையானது உயிர்களுக்கு உன்னத நாணம் மற்றும் சமய நிறைவு பெறுவதற்காக ஏற்பட்டதாகும். ஒரு பிறவிலேயே முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்வது என்பது நடைமுறை கூடியதல்ல. ஆனால் மனித வடிவில் குறைந்தபட்சம் ஒருவன் வாழ்க்கையின் லட்சியத்தினை அறிந்து கொண்டு கிருஷ்ண சிந்தனையை தொடங்குதல் வேண்டும். மேலும் மனித வடிவு பெற்ற வாழ்க்கை சிறந்த வரமாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அறியாமை கடலினை கடப்பதற்கு சிறந்த படகாக அது விளங்குகிறது. ஆன்மீக குருவே அப்படகையின் திறமை மிக்க தலைவராக கருதப்படுகிறார். வேதங்களில் உள்ள மென்மை கருத்துக்களையே அப்படகை அறியாமையை கடலின் ஓடச் செய்யும் சாதகமாக காற்றாகும். இருள் வாழ்வில் கிடைக்கும் இவ்வசதிகள் அனைத்தையும் பயன்படுத்தி கொள்ளாத மனிதன் தற்கொலை செய்தவன் ஆவான். ஆகையினால் மனித வடிவம் கொண்ட வாழ்வில் கிருஷ்ண சிந்தனையை தொடங்காதவன் மாயசக்தியின் செல்வாக்கிடம் தன் வாழ்வையை இழந்து விடுகிறான். பிரம்மதேவர் இது போன்ற மனிதனின் சூழ்நிலையை எண்ணி வருந்துகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஏ அபர்விதாம் அபிஷா நுருகதிம் பிரபன்னாக ஞானம் ஷாதத்வ விஷயம் சஹச தர்ம யத்ரஹ நாராதனம் பகவதே விதரந்தி அமுக்ஷயஹ சம்மோஹிதா விததயாய் பதஹ மாயயாதே. ஏ அம்மனிதர்கள் அபியர்த்திதாம் விரும்பியது, அபி நிச்சயம், ஷா மேலும், நா நம்மால், அதாவது பிரம்மா உள்ளிட்ட தேவர்கள், நுருகதிம் மனித வடிவு பெற்ற வாழ்க்கை, பிரப்பன்னா அடைந்திருக்கின்றனர். ஞானம் சா மேலும், தத்துவ விஷயம், அதாவது தத்துவ விஷயம் பூரண உண்மை பற்றிய தத்துவ விஷயங்கள், சகதர்மம் சமய அறநெறிகளுடன், எத்ர அங்கே, நா இல்லை, ஆராதனம் வழிபாடு, பகவதா முழுமுதற் கடவுளின், விதரந்தி வழிபாடு, பகவத முழுமுதற் கடவுளின் விதரந்தி செய்யப்படுதல், அமுக்ஷய பரமபுருஷ பகவானின், சம்மோகிதா குழப்பமுற்று, விததையா எங்கும் நிறைந்திருக்கும், பத அந்தோ மாயையா மாயா சக்தியின் பாதிப்பினால் அவர்கள்
சோ பிரம்மதேவர் கூறினார், அன்புக்குரிய தேவர்களே, இப்போ இதுவரைக்கும் பிரம்மதேவரை வந்து புகழாரங்கள் சூட்டினார்கள் தேவர்கள் இல்லையா? சோ அவர்களை வந்து மேலும் வந்து அவர்கள் எதை பற்றி கேட்டார்கள்? அதாவது இந்த சாப்டரை நாம எதை படிக்க ஆரம்பிச்சோம், யாராவது சொல்ல முடியுமா? கொஷின் என்ன? தேவர்களுடைய எதற்காக தேவர்கள் பிரம்மரை வந்து பிரார்த்தித்தார்கள்? தேவர்கள் எவ்வாறு பிரம்மரை அணுகுகிறார்கள், புகழாரம் சூட்டுகிறார்கள். மாதாஜி, ஆனா போன அத்தியாயத்தினுடைய கண்டினியூஷன் இல்லையா? எதற்கு வந்து தேவர்கள் வந்து இந்த புகழாரங்களை எல்லாம் திதி வந்து 100 வருஷமா அந்த கருவை சுமந்துகிட்டு இருக்கிறதுனால இந்த எல்லா உலகங்களும் இருக்கு, இருள் சூழ்ந்து விட்டது இல்லையா? இந்த இருட்டா வந்து தேவர்கள் எல்லாரும் பிரம்மாட்ட வேண்டிக்கிறாங்க. தங்கள் கடமையை செய்ய முடியலன்னு ஒரு வருத்தத்துல பிரம்மாட்ட வந்து கேட்கிறாங்க. எஸ், அதுதான் ரீசன் இல்லையா? சோ எதற்காக இப்படி ஆகின்றது அப்படிங்கறத வந்து, ஏன்னா பிரம்மருக்கு தெரியும் இல்லையா? சோ அதனால வந்து படைக்கும் தொழிலே அவர் தானே, அதனால அவருக்கு நன்னா தெரியும். சோ வேதங்கள் எல்லாம் பகவான் இருந்து பெற்றார் இல்லையா? சோ அதை கொண்டு அவர் வந்து படைக்கும் தொழிலை மேற்கொண்டார். சோ அதுல இப்போ திதியினுடைய கருவுல வந்து, அதாவது அசுரங்கள் வந்து அவதரிக்க போகிறார்கள் என்பதும் அவருக்கு தெரியும். அதனால்தான் இருள் என்பது, அஜ்ஞானம் எனக்கூடியது எல்லாமே இருளுக்கு வந்து கம்பேரிஷன் இல்லையா? அதனால் அஜ்ஞானத்தால் என்ன விளையும்? நாசம் இல்லையா? விநாசனம் தான் எப்பொழுதுமே. சோ ஏதோ ஒரு விநாசம் ஆக போகின்றது என்பதை தேவர்களால் வந்து புரிந்து கொள்ள முடிந்தது. அதனால வந்து இந்த இருளிலிருந்து என்ன செய்யணும், எவ்வாறு வந்து இதுல இருந்து ரட்சிக்கப்படுவார்கள் என்பதை வந்து புரிந்து கொள்வதற்காக பிரம்மரை நாடி சென்றார்கள் தேவர்கள். அங்கே சென்று பிரம்மருக்கு, அதாவது பகவானுக்கு அடுத்தபடியா இருக்கிறது யார் இந்த இடத்துல? பிரம்மர். ஏன்னா வேதங்களை எல்லாமே பகவான் வந்து, அதாவது பிரம்மருக்கு தான் வந்து எடுத்துரைத்தார் இல்லையா? சோ அந்த வேதங்களுடைய ஞானத்தை கொண்டு அவர் படைக்கும் தொழிலை வந்து மேற்கொண்டார். அதனால அவருக்குத்தான் இந்த சூழ்நிலையினுடைய, அதாவது என்ன ப்ராப்ளம்ன்றதும் தெரியும், அதற்கு எவ்வாறு நாம் இதை வந்து விடை பெறுவோம் என்பதையும் வந்து ஓரளவுக்கு அவருக்கு தான் தெரியும் என்பதை தேவர்கள் உணர்ந்ததால் முதலில் தேவர்கள் எல்லாமே அவருக்கு புகழாரங்கள் சூட்டினார்கள் இல்லையா? சோ அதற்கு பதிலாக தான் பிரம்மதேவர் இந்த இடத்துல பேசுகிறார். ஓகே, எல்லாரும் இப்ப மியூட்ல போயிடுங்க. அன்பிற்குரிய தேவர்களே, மனித வடிவு பெற்ற வாழ்க்கையானது மிக மிக முக்கியமானது. மனித ரூபத்திலிருந்து தான் நம்ம வந்து, மனித ரூபம் என்பது மிக விசேஷமானது. தன்னுணர்வு பாதையில வந்து நமக்கு வந்து உணர்வதற்கான மார்க்கம் மனித ரூபத்தில் கிடைக்கின்றது. பக்தியில மேன்மையாகிறதுக்கு வந்து நம்மளால வந்து பக்குவம் அடைந்து பகவான் திருநாட்டை சேர்வதற்கான பாக்கியத்தை மனித ரூபம் வந்து நமக்கு பகவான் கொடுத்திருக்கக்கூடிய வரப்பிரசாதம் இல்லையா? மனித வடிவு பெற்று வாழ்க்கையானது மிக முக்கியமானது. நாம் எல்லாம் கூட அந்த வாழ்க்கையினை பெற விரும்பிக் கொள்கின்றோம். சோ மனித வடிவு கொண்ட வாழ்க்கையில் ஒருவன் சமய உண்மையின் நிறைவினை ஞானத்தையும் அடைய முடியும். டபுள் அண்டர்லைன் பண்ணிக்கணும் நம்ம இல்லையா? ரிலீஜியஸ், அதாவது ட்ரூத், அந்த ரிலீஜியஸ் என்னென்ன சொல்ல, வேத சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, சோ இந்த மதம் தர்மங்கள் எல்லாமே என்ன எடுத்துரைக்கின்றது, அந்த முழுமையாக ஞானத்தை வந்து அடையக்கூடிய பக்குவம் மனித ரூபத்தில் தான் கிடைக்க பெறுகின்றது. மனித வடிவு பெற்ற வாழ்க்கையில் கூட ஒருவன் முழுமுதற் கடவுளை பற்றியோ அவரது உறைவிடத்தை பற்றியோ அறிந்து கொள்ளவில்லை என்றால் அவன் புற இயற்கையின் செல்வாக்கினால் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றான் என்று புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அதாவது 2 நிலைகள், ஒன்று பௌதீகம், இன்னொன்னு ஆன்மீகம். ஒருவன் ஆன்மீகத்தின் தரப்பிலே வந்து திரும்பியே பார்க்காத ஒரு நிலை, அவனுடைய ஆத்மா அதற்கு மேல இருக்கக்கூடிய சூக்ஷ்மம், அந்த சூக்ஷ்மத்துல பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக அதன் மேல என்ன கவர் பண்ணியிருக்கு, அதாவது ஆன்மீக உணர்வுகள், மாயையால் வந்து அவன் கவரப்பட்டிருக்கின்றான், மகாமாயையால் அவன் கவரப்பட்டிருக்கின்றான். எப்பொழுது அந்த மகாமாயை வந்து கிழித்தெறியப்படுகின்றதோ அப்போ ஆத்ம ஞானத்தை அவன் வந்து உணர ஆரம்பிக்கின்றான். அப்போ நமக்கு பக்தியில போனாதான் இறுதி இலக்கு என்ன என்பதை வந்து தெரிந்து கொள்வதற்கான முயற்சியும் அந்த மனிதன் வந்து மேற்கொள்கின்றான். எதுவரைக்கும் மகாமாயையால் அவன் கவரப்பட்டிருக்கின்றானோ, யோக மாயையால் கவரப்பட்டிருக்கக்கூடிய, அதாவது பகவானை அவனால புரிந்து கொள்ளவே முடியாது.
சோ அவன் வந்து மாயையில் சிக்கிக் கொண்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறான். இந்த புற இயற்கையின், அதாவது இந்த பகிரங்க சக்தியினுடைய செல்வாக்கினால் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றான். ஏன்னா சாய்ஸ் அவன் தான் எடுக்கிறான் இல்லையா? மனிதனாகப்பட்டவன். இப்ப நாம கூட ஏதோ ஒரு செயல்ல வந்து சூழ்நிலையை வந்து நாம உணர்ந்து அதை நாம வந்து அந்த டிசிஷன் மேக்கிங் நாம தான் எடுக்கிறோம் இல்லையா? உள்ளுக்குள்ள இருந்து அப்ரூவல் நாம எடுத்த டிசிஷனுக்கு பகவான் கொடுத்துடுறாரு. சோ ஆனா அது நம்ம குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு ஒரு டிசிஷன் நம்ம கண்டிப்பா எடுக்கிறோம் இல்லையா? டிசிஷன் மேக்கிங்க நம்ம தான். அப்ப மாயையிலால் கவரப்பட்டவனுடைய டிசிஷன் எப்படி இருக்கும்? ஆன்மீகத்துல வந்து 0 நாலேஜ் தான் அவனுக்கு இல்லையா? கடவுள் என்பவர் ஒருத்தர் இருக்கார், நாம வந்து ஆத்ம ரூபம், உடல், நாம் உடல் அல்ல, இப்படி எல்லாம் இந்த உடலுக்கும் ஆன்மாவுக்கும் என்ன சம்பந்தம், இந்த ஆன்மா எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கின்றது, யாரால் இயங்கிக் கொண்டிருக்கின்றது, இந்த ஆன்மாவுடைய இயல்புகள் எல்லாம் என்ன, பிறப்பற்றவன் இல்லையா, மிகவும் பழமையானவன், பகவானுடைய பின்ன பகுதி, இது எல்லாமே அந்த குவாலிட்டிஸ் எதுவுமே தெரியாதவன் இல்லையா? அப்படிப்பட்டவன் வந்து முழுமையாக எதனில் பாதிக்கப்பட்டிருக்கின்றான்? இந்த பிரபஞ்சத்தினுடைய மாயையில் வந்து அவன் பாதிக்கப்பட்டிருக்கின்றான். முழுமுதற் கடவுளை பற்றியோ அல்லது அவரது உன்னத உறைவிடமான வைகுண்டத்தை பற்றியோ, அப்படிப்பட்டவன் வந்து வைகுண்டம் கோலோகத்தை பற்றியெல்லாம் எதுவுமே கேட்கவே மாட்டான். சோ அதில் ஆர்வமும் காட்ட மாட்டான் இல்லையா? அவனுக்கு அப்படிலாம் என்னன்னு சொன்னாலும் ஒண்ணும் விளங்காது. ஆர்வம் காட்டாத மனிதர்களின் சில நிலை மிகவும் கடுமையாக பிரம்மதேவரால் வந்து கண்டிக்கப்பட்டிருக்கின்றது. மனித வடிவு கொண்ட வாழ்க்கை பிரம்மதேவராலும் விரும்பப்படுகின்றது. பிரம்மா உள்ளிட்ட தேவர்கள் அனைவருமே தேவர்களுடைய, அதாவது செயல்கள் என்ன, அவங்க வந்து ஒரு சத்துவ நிலையில் வந்து ஸ்திரம் பெற்றவர்கள் இல்லையா? மேலும் பகவான் அவர்களுக்கு ஒரு பொறுப்பு எல்லாம் கொடுத்திருக்காரு, அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுப்பு. இங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகளை எல்லாம் ரட்சிப்பதற்காக தான் தேவர்கள் வந்து படைக்கப்பட்டார்கள். சோ இருந்தும் பிரம்மதேவரும் பிற தேவர்களும் மனித வடிவு கொண்டு வாழ்க்கை பெற வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஏனெனில் இவ்வாழ்க்கையில தான் நம்ம வந்து உன்னத ஞானம் மற்றும் சமய நிறைவு பெறுவதற்கு ஏற்படுத்தப்பட்டதாகும். அதனால்தான் கிடைத்தற்கரிய பிறவியது மனிதர் பிறவி. அந்த மனித பிறவியை நாம நன்னா உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒரு பிறவியிலேயே முழுதற் கடவுளின் திரும்பி செல்வது என்பது நடைபெறக்கூடியது அல்ல. ஆனால் மனித வடிவில் குறைந்தபட்சம் ஒருவன் வாழ்க்கையின் லட்சியத்தினை அறிந்து கொண்டு கிருஷ்ண சிந்தனையை தொடங்குதல் வேண்டும் இல்லையா? அதாவது பகவான் மீது பக்தி கொள்ளுதல் என்பதை அவன் தலையாய கடமையாக அவன் ஸ்ரத்தையோடு செய்ய வேண்டும். ஏனென்றால் அறியாமை கடலினை கடப்பதற்கு இல்லையா, அஞ்ஞானம் என்னும் இந்த சம்சார சாகரத்தை நாம வந்து கடந்து செல்வதற்கு திறமை மிக்க அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடப்பதற்கு சிறந்த படகாக வந்து எது விளங்குகின்றது? இந்த உணர்வு என்பது, சிந்தனை என்பது உணவுகின்றது இல்லையா? அதை கடந்து செல்வதற்கான சிந்தனை, பகவானை பற்றியான சிந்தனை நமக்கு அதுதான் வந்து மூல காரணம். அப்படிப்பட்ட சிந்தனை கொண்டுதான் நாம் இந்த சம்சார சாகரத்தை வந்து கடந்து செல்ல முடியும். ஆன்மீக குருவே அப்படகின் திறமை மிக்க தலைவர். நம்ம ஈஷா உபநிஷத்துல கூட, ஈஷா உபநிஷதா நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், ஐ திங்க் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் நினைக்கிறேன், உபதேசாமிர்தத்துல இல்லையா? படகை ஓட்டுபவர் யார்? ஒரு குரு இல்லையா? அதுல பிரயாணிக்க கூடியவர்கள் யார்? நாம, சீடர்களாக இருக்கக்கூடிய நாம இல்லையா? வழிநடத்தி செல்பவர். ஸோ காற்று, ஃபேவரபிள் பிரீஸ் தான் வந்து நமக்கு நாம ஆற்றக்கூடிய அந்த பக்தி தொண்டு இல்லையா? நம்ம பக்தி தொண்டு வந்து செய்ய செய்ய நமக்கு சாதகமான காற்று என்பது வீசும். பக்தி தொண்டு புரியாத வரைக்கும் நமக்கு சாதகமான காற்று கண்டிப்பாக வீசாது இல்லையா? சோ சாதகமான காற்று வீசினால்தான் நாம சென்றடைய வேண்டிய இலக்கு, பகவானுடைய திரு பாதங்கள் வந்து அந்த கரெக்டான அந்த பாதையில போய் நம்ம சேர முடியும். என்னதான் நம்ம வந்து நல்ல படகோட்டியா ஒருத்தர் இருந்தாலும் சரி இல்லையா, நாம் அந்த படகு ஒரு நல்ல படகாக இருந்தாலும் சரி, அதுல நாம பிரயாணித்து கொண்டிருந்தாலும் அதாவது வீசக்கூடிய காற்று நமக்கு ஆப்போசிட்டா வீசிச்சுனாக்கா கண்டிப்பாக, அப்படின்னா ஒரு குரு சொன்ன வார்த்தையை நாம கேட்காமல் இல்லையா, நாம ஓவர்ரூல் பண்ணி பக்தியை மேன்மையாக கருதாமல் இந்த பௌதீகத்தை நாம மேன்மையாக கருதி, தட் இஸ் அன்ஃபேவரபிள் பிளேஸ் இல்லையா? அதாவது இந்த காற்று வீசக்கூடியது வந்து நமக்கு வந்து சாதகமான இருக்கிறது வந்து பக்தி தொண்டு. அது சாதகமற்ற நிலை வந்து பௌதீக உலகத்தில் நாம வந்து செய்யக்கூடிய அந்த பௌதீகத்தின் மீது இருக்கக்கூடிய நாட்டம். அங்கே ஆன்மீகத்தின் தரப்பில் நமக்கு நாட்டம் இல்லை. அப்படி நம்ம பௌதீகத்திலே நாம மூழ்கி இருந்தாலும், நமக்கு ஒரு குருனுடைய வாய்ப்பு கிடைத்தாலுமே அதை நாம் உபயோகப்படுத்தவில்லை என்றால்
இந்த சம்சார சாகரத்தில் நாம கண்டிப்பாக நீந்தி அக்கறை சேரவே முடியாது இல்லையா? இவ்வாழ்வில் கிடைக்கும் வசதிகள் அனைத்தும் பயன்படுத்தி கொள்ளாத மனிதன், இதெல்லாம் வசதிதான். ஒரு குரு கிடைக்கிறது வசதிதான், பக்தி சேவை கிடைக்கிறதும் வசதிதான் இல்லையா? பக்தி சேவை என்பது நமக்கு சாதகமான காற்று. குரு என்பவர் நாம இந்த படகுல பிரயாணித்து கொண்டிருக்கணும். சம்சார சாகரம் என்னும் படகுல அவரும் நம்மளோட தான் பிரயாணிக்கிறார், நம்மளை ரட்சிப்பதற்காக. கடைசி பக்தன் இருக்கிற வரைக்குமே குரு இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்வது கிடையாது. அவரை நம்பி அவருடைய சிஷ்யர்கள் கரை சேர்ற வரைக்குமே அவர் காத்து கொண்டிருப்பார். நமக்கு ரட்சணை என்பது உண்டு இல்லையா? அப்படிப்பட்டவன் பயன்படுத்தி கொள்ளாத மனிதன் தற்கொலை செய்தவனுக்கு சமமாக கருதப்படுகின்றான் இல்லையா? தற்கொலை செய்தவனுடைய ஆன்மா எவ்வளவு கஷ்டப்படும் இல்லையா? உடலில் இருக்கும் பொழுதே நம்மளால அந்த கஷ்டத்தை தாங்காதவர்கள் உடலற்ற நிலையில் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஆத்மாக்கள் நிலை எப்படி இருக்கும்? தற்கொலை செய்தவர்கள் அது ரொம்ப கொடூரமானது. ஆகையினால்தான் அந்த சந்தியா காலத்தில் அத்தகையவர்களுக்கு எல்லாமே ஒரு தாயினுடைய கருவுல புகக்கூடிய அந்த நிலை ஏற்படுத்துறது. நம்ம ருத்ரர் அதை அவர்தான், அவருடைய மேற்பார்வையில் தான் இது நிகழ்கின்றது என்பதையும் நாம இப்ப திதியினுடைய கருவுக்கான காரணம் அதுதான் என்பதையும் நாம படிச்சுட்டே வரும். ஆகையினால் மனித வடிவம் கொண்ட வாழ்வில் கிருஷ்ண சிந்தனை தொடங்காதவன் மாயசக்தியின் செல்வாக்கிடம் தன் வாழ்வை இழந்து விடுகின்றான் இல்லையா? ஒன்று தெய்வீக சிந்தனை, இன்னொன்று மாய சிந்தனை. எப்ப தெய்வீக சிந்தனை இல்லையோ அப்ப மாயையிடம்தான் நாம் இருக்கின்றோம் என்று பொருள். தெய்வீக சிந்தனை மேலோங்கும் பொழுது மாயை என்பது என்ன, அதை எவ்வாறு நாம பக்குவமாக கையாள முடியும், அதற்கான வழி என்ன, நெறிமுறைகள் என்ன, இதெல்லாம் நம்மளால பயிற்சி செய்து மாயையை நாம விலக்கி வச்சு நம்ம பக்தி தொண்டுல போறதுக்கான மார்க்கத்தை நாம ஏற்படுத்தி கொள்ளலாம். இது கண்டிப்பாக அந்த பக்குவம் என்பது வேண்டும். பிரம்மதேவர் இது போன்ற மனிதர்களுடைய நிலைகளை கண்டு, அவர் சூழ்நிலையை கண்டு எண்ணி வருந்துகிறார். என்ன, கிடைத்தற்கரிய பிறவியை நாம கொடுத்திருக்கோம், ஆனா அதை அவர்கள் சரிவர உபயோகப்படுத்திக்காமல் மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்து அவஸ்தப்பட போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நமக்கு தந்தை போன்றவர் இல்லையா? ஆனால் அவரும் வருத்தப்படுகின்றார். 25வது பதம் பிரேம மத்தஜி வாசிங்க. யட்ச விரஜந்தி அனிமிஷாம் ருஷாபானு விருத்தயா தூரே யமாஹி உபரினாக ஷப்ருணீயஹ சீலாஹ பர்துர்மிதஹ சுயஷ்யச கதானுராகஹ கைவல்ய வைக்லவ்ய பாப்ஷ கலையா புலகி கிருதாங்கஹ. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யச்ச விரஜந்தி அனிமிஷாம் ருஷா பானுவ்ரதயா தூரே யமாகி உபரின ஸ்பிருஹணீய சீலாஹ பர்துர்மித சூயத கதனானுராக வைக்லவ்ய பாஷ்ப கலையா புலகி கிருதாங்கஹ. யத் வைகுண்டம் மேலும் விரஜந்தி செல்வது, அனிமிஷாம் தேவர்களின் ருஷபக தலைவர் அனுவிருத்தையா காலடிகளை பின்பற்றி கொண்டு தூரத்தில் வைத்து யமாக ஒழுங்குமுறை விதிகள் ஹி நிச்சயமாக உபரி மேலே நக நமது ஸ்பிருஹணீய விரும்பப்படும் சீலாக நற்குணங்கள் பர்துகு பரமபுருஷ பகவானின் மிதக மற்ற ஒன்றிற்கு சூயசசக புகழ் கதன உரையாடல்களினால் சொற்பொழிவுகளினால் அனுராக கவர்ச்சி கைவல்ய மெய்மறத்தல் பாஷ்ப கலையா கண்ணீர் பெருகுதல் புலகி கிருத நடுங்குதல் அங்காக உடல்கள். மொழிபெயர்ப்பு. பகவானின் பெருமைகளை கேட்கும் பொழுது மெய்மறந்து பெருமுயற்சி விட்டு உடல் புலகிதம் அடைந்து கண்ணீர் பெருக்கெடுப்பவர்கள் தியானங்களிலோ ஜப தபங்களிலோ அக்கறை இல்லாதவர்களாக இருந்த போதிலும் கூட அவர்கள் கடவுளின் பரலோகத்திற்கு செல்கின்ற உயர்வு பெறுகிறார்கள். பௌதிக பிரபஞ்சங்களுக்கும் மேலே கடவுளின் உலகம் இருக்கிறது. இது பிரம்மதேவராலும் பிற தேவர்களினாலும் விரும்பப்படுகிறது. பொருளுரை. கடவுளின் உலகம் பூத பிரபஞ்சங்களுக்கும் மேலாக இருக்கிறது என்று இங்கே தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பூமிக்கு மேலே ஆயிரக்கணக்கில் மேலுலகங்கள் இருக்கின்றன. அதுபோல் ஆன்மீக வானில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஆன்மீக உலகங்கள் உள்ளன. பிரம்மதேவர் இங்கே ஆன்மீக உலகம் தேவர்களின் ராஜ்யத்திற்கு மேலே இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். இறைவனது பரலோகத்தினுள் ஒருவன் நுழைய வேண்டுமென்றால்
விரும்பத்தக்க நற்குணங்கள் அனைத்தும் உடையவனாக அவன் இருத்தல் வேண்டும். பக்தனாக இருக்கும் ஒருவனிடம் அனைத்து நற்குணங்களும் தாமே வளர்ச்சி அடைகின்றன. ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 18வது அத்தியாயம் 12வது ஸ்லோகத்தில் எவனொருவனிடம் கிருஷ்ண சிந்தனை இருக்கிறதோ அவனிடம் தேவர்களிடம் உள்ள நற்குணங்கள் அனைத்தும் இடம்பெறுகின்றன என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நடப்பு உலகில் தேவர்களின் குணங்கள் போற்றி புகழப்படுகின்றன. சாதாரணமாக இங்கு தாழ்ந்த நிலையில் உள்ள அல்லது அறியாமை மிக்கவர்களின் குணங்களை காட்டிலும் நேர்மை மிக்கவர்களின் குணங்கள் மிகவும் போற்றப்படுவதை நாம் அனுபவத்தில் பார்க்கிறோம். தேவலோகங்களில் உள்ள தேவர்களின் குணங்கள் பூலோகத்தில் உள்ள மனிதர்களின் குணங்களை விட உயர்ந்தவையே ஆகும். பிரம்மதேவர் இங்கே நற்குணங்களில் வளர்ச்சி அடைந்தவர்கள் மட்டுமே கடவுளின் பரலோகத்தினுள் நுழைய முடியும் என்று உறுதி செய்கிறார். சைத்தன்ய சரிதாமிரத்தில் பக்தனிடம் விரும்பப்படும் குணங்கள் 26 என்று விளக்கப்பட்டிருக்கிறது. அவை பின்வருமாறு: அவன் அன்புடையவனாகவும் எவரிடத்தும் சச்சரவு இல்லாதவனாகவும் கிருஷ்ண உணர்வே வாழ்வின் இறுதி லட்சியம் என்று ஏற்றுக்கொண்டவனாகவும் தனது நடத்தையில் குற்றம் குறை இல்லாதவனாகவும் பெருந்தன்மை மிக்கவனாகவும் அகத்திலும் புறத்திலும் எப்பொழுதும் மென்மையும் தூய்மையும் மிக்கவனாகவும் பௌதீக உலகில் எதையும் வைத்திருக்கும் உரிமையற்றவனாகவும் எல்லா உயிர்களின் நலன் விரும்பியாகவும் அமைதியும் கிருஷ்ணரை முற்றிலும் சரணடைந்த ஆத்மாவாகவும் பௌதீக ஆசைகளற்றவனாகவும் அடக்கமும் பணிவும் எப்பொழுதும் உறுதியாகவும் புலன்களின் செயல்களை வெற்றி கொண்டவனாகவும் ஆத்மாவையும் உடலையும் காப்பதற்கு தேவையான உணவை தவிர அதிகம் உண்ணாதவனாகவும் உலகப் பொருள்களை பெறுவதற்கு ஆசையற்றவனாகவும் அனைவரிடத்தும் மரியாதை உடையவனாகி தனக்கென்று மரியாதை எதனையும் எதிர்பார்க்காதவனாகவும் மிகுந்த அமைதியும் இரக்கமும் நட்பும் உடையவனாகவும் கவிஞனாகவும் அனைத்து செயல்களிலும் தேர்ந்தவனாகவும் புத்திக்கு பொருந்தாத ஒன்றில் மௌனம் உடையவனாகவும் இருத்தல் வேண்டும். இதே போன்று ஸ்ரீமத் பாகவதம் 3ஆம் காண்டம் 12வது அத்தியாயம் 21வது ஸ்லோகத்தில் தெய்வீக அடியவர் நிலத்தினும் பொறுமை மிக்கவராகவும் அனைத்து உயிர்களிடத்தும் மிகவும் அன்புடையவராகவும் இருத்தல் வேண்டும். அவர் பாரபட்சமற்றவராகவும் மனிதர்களிடத்தும் விலங்குகளிடத்தும் மிகவும் அன்புடையவராகவும் இருத்தல் வேண்டும். விலங்கு நாராயணரை கொன்று மனித நாராயணருக்கு, அதாவது தரித்திர நாராயணருக்கு ஊட்டும் முட்டாள் அல்லர். அவர் அனைத்து உயிர்களிடத்தும் அன்புடையவராதலால் அவருக்கு எதிரிகள் என்று எவரும் இல்லை. அவர் அமைதியே உருவானவர். இவையே கடவுளின் உலகத்தினுள் நுழைவதற்கு தகுதியுடையவரின் குணங்களாகும். இவ்வாறான மனிதர் படிப்படியாக விடுதலை பெற்று கடவுளின் ராஜ்யத்தினுள் நுழைகிறார் என்று ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 5ஆம் அத்தியாயம் 2வது ஸ்லோகம் உறுதி செய்கிறது. ஸ்ரீமத் பாகவதம் 2ஆம் காண்டம் 3ஆம் அத்தியாயம் 24வது ஸ்லோகத்தில் கூட எந்தவித குற்றமும் இன்றி பகவானது புனித நாமத்தை ஓதும் போது மெய்சிலிர்த்து கண்ணீர் அரும்பவும் கதறி அழவும் இல்லையென்றால் அவன் கல் மனதுடையவன் என்று புரிந்து கொள்ளப்படுவதோடு அவன் கடவுளின் புனித நாமமான ஹரே கிருஷ்ணாவை ஓதிய பின்னரும் கூட மனம் மாறுவதில்லை. உடலில் தோன்றும் இம்மாற்றங்கள் எவ்வித பிழையுமன்றி பகவானின் புனித நாமங்களான ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே என்று ஓதுவதனால் ஏற்படும் மெய்மறுத்தலாகும். 10 விதமான குற்றங்களை நாம் விளக்க வேண்டும். பகவானின் புகழை பரப்புவதற்காகவே தமது வாழ்க்கையை ஒப்படைத்து விட்டவர்களை இகழ்ச்சி செய்வது என்பது முதல் குற்றமாகும். பரமபுருஷரின் பெருமைகளை மக்கள் அறிந்து கொள்ளும் வண்ணம் அவர்களுக்கு கல்வி அளித்தல் வேண்டும். எனவே பகவானின் புகழை பரப்புவதில் முனைந்திருக்கும் பக்தர்கள் இகழப்படக்கூடாது. இது கொடிய குற்றமாகும். மேலும் விஷ்ணுவின் புனித நாமம் மிகவும் மங்களகரமானதாகும். அவரது லீலைகளும் கூட அவர் புனித நாமத்தினின்று வேறுபட்டது அல்ல. சில மூடர்கள் ஹரே கிருஷ்ணா என்று சொன்னாலும் காளி, துர்கை, சிவன் என்று சொன்னாலும் எல்லாம் ஒரே தன்மையென என்று கூறக்கூடும். ஒருவன் முழுமுதற் கடவுளின் நாமமும்
பிற தேவர்களின் நாமங்களும் செயல்களும் சமமானவை என்று கருதினாலும் அல்லது பகவான் விஷ்ணுவின் புனித நாமத்தின் ஒலி பௌதிகமானது என்று ஏற்றுக்கொண்டாலும் இதுவும் கூட குற்றமேயாகும். பகவானின் புகழை பரப்பும் ஆன்மீக குருவை சாதாரண மனிதன் என்று கருதுவது 3வது குற்றமாகும். 4வது குற்றம் உன்னதமாக உரைக்கப்பட்ட வேதங்கள் மற்றும் புராணங்களை அறிவு வளர்ச்சிக்கான சாதாரண நூல்கள் என்று கருதுவது. 5வது குற்றம் பக்தர்களின் பகவானின் புனித நாமத்திற்கு செயற்கையான முக்கியத்துவம் கொடுக்கின்றனர் என்று கருதுவது. உண்மை யாதெனில் பகவானின் நாமம் அவரிடமிருந்து வேறானதன்று என்பதே. ஆன்மீக மேன்மைகளின் உயர் உணர்வாக இக்காலத்திற்கு அருளப்பட்டிருக்கும் ஒரே வழி பகவானின் புனித நாமங்களான ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே என்று ஓதுவது ஒன்றேயாகும். 6வது குற்றம் பகவானின் புனித நாமத்திற்கு ஏதேனும் விளக்கம் கூறுவது. 7வது குற்றம் பகவானின் புனித நாமத்தை ஓதுவதனால் பெரும் வலிமையினை ஒருவன் பாவகாரியங்களில் பயன்படுத்துவது. அதாவது பகவானின் புனித நாமத்தை ஓதுவதனால் ஒருவன் அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுதலை பெறுகிறான் என்று புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. அதனாலேயே ஒருவன் தான் அனைத்து பாவங்களையும் செய்வதற்குரிய விடுதலை உடையன் என்று கருதினால் அதுவும் குற்றத்தின் அடையாளமே ஆகும். 8வது குற்றம் பகவானின் புனித நாமத்தை ஓதுவதும் பிற ஆன்மீக செயல்களான தியானம், தவம், உறவு, வேள்வி போன்றவற்றை செய்வதும் ஒன்று என்று கருதுவது. இவை ஒருபோதும் திருநாமத்திற்கு இணையாகாது. 9வது குற்றம் ஒரு சிறிதும் விருப்பமற்ற மனிதர்களின் முன்னிலையில் பகவானின் புனித நாமத்தின் பெருமைகளை பற்றி பேசுவது. 10வது குற்றம் ஆன்மீக வளர்ச்சி முறையில் ஈடுபடும் பொழுது தான் வைத்திருப்பவற்றின் மீது பற்று வைக்கும் தவறான எண்ணம் அல்லது தனது உடலையே ஆத்மாவாக கருதுவது. இவையே 10 குற்றங்களாகும். பகவானின் புனித நாமத்தை ஓதும் பொழுது இ10 குற்றங்களையும் ஒருவன் தவிர்த்து விடுவானாகில் அவன் மெய்மறக்கும் நிலை எய்துகிறான். இந்நிலை புலகாஸ்ரு எனப்படும். புலகம் என்றால் மகிழ்ச்சியின் அடையாளம் என்றும் அஸ்ரு என்றால் கண்ணீர் பெருகுதல் என்றும் பொருளாகும். பகவானின் புனித நாமத்தை குற்றம் ஏதுமின்றி ஓதும் பொழுது ஒருவன் மகிழ்ச்சியினால் மெய்மறந்து கண்களில் நீர் அரும்பும் நிலை ஏற்றல் வேண்டும். இஸ்லோகத்தில் பகவானின் பெருமைகளை ஓதும் போது மெய்மறந்து கண்களில் கண்ணீர் சொரியும் அளவிற்கு உயர்ந்தவர்களே கடவுளின் ராஜ்யத்தினுள் நுழைவதற்கு தகுதியுடையவர்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. சைத்தன்ய சரிதாமிரதத்தில் ஹரே கிருஷ்ண என்று ஓதும் பொழுது ஒருவன் இந்த அடையாளங்களை பெறவில்லை என்றால் அதுவும் குற்றம்தான் என்று கூறப்பட்டிருக்கிறது. சைத்தன்ய சரிதாமிர்தம் இதற்கு ஒரு எளிய வழி சொல்கிறது. அதன் ஆதிலீலை 8ஆம் அத்தியாயம் 31வது ஸ்லோகத்தில் ஒருவன் பகவான் சைத்தன்யரை சரண் புகுந்து பகவானின் புனித நாமமான ஹரே கிருஷ்ணா என்று ஓதினான் என்றால் அவன் இக்குற்றங்கள் அனைத்திலும் இருந்து விடுதலை பெறுகிறான் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. சோ பெரிய பர்பட் இது. இதுல 10 அபராதாஸ் பத்தி எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. மேலும் ஞானமாக இருக்கக்கூடியது எல்லாமே இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. 13th சாப்டர் 8th இருந்து 12th ஸ்லோகம் இல்லையா? அதை பத்தி இந்த 20 பண்புகளை பற்றி இந்த இடத்துல பார்க்கின்றோம். மேலும் 10 அபராதங்களுடைய செயல்களை பற்றியும் இந்த இடத்துல பார்க்கின்றோம். ஓகே, சோ மீண்டும் ஒரு முறை எல்லாம் ரீஃப்ரெஷ் பண்ணணும். இப்ப நீங்க யஷா பிரஜந்தி அனிமிஷாம் ரூஷா பானு விரத்யா தூரே யமாஹி உபரிநாஹ சுப்ருஹீனஹ சீலஷாஹ பர்துர் மிதஹ சூயசஷ கதானுராகஹ வைக்லவ்ய பாப்ஷ கஷயா புலகி கிருதாந்தக. சோ இந்த விளக்க உரையில பொருள் உரையில என்ன சொல்றாங்க அப்படிங்கறதையும் பார்க்கலாம். எத் வைகுண்டம் சா மேலும். சோ இப்போ பிரம்மதேவருடைய கண்டினியூவேஷன் இல்லையா? அது போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூவேஷன் அப்படியே வந்துருக்கு. பிரஜந்தி செல்வது. சோ அதுல என்ன மேன்மையான பிறவி? மனித பிறவி என்பதை எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ அனிமிஷாம் தேவர்களின் ருஷப தலைவர் அனுவிருத்தையா காலடிகளை பின்பற்றி கொண்டு தூரே தூரத்தில் வைப்பது யமா நியமா இல்லையா? சோ அதாவது யமா ஒழுங்குமுறை விதிகள் நிச்சயமாக
உபரி மேலே, நா நமது, ரிணியி விரும்பப்படும், ஷீலா நற்குணங்கள், கர்த்து பரமபுருஷ பகவானின், மிதக மற்ற ஒன்றிற்கு, சூயசச புகழ் கதன உரையாடல்களினால் சொற்பொழிவுகளினால், அனுராக கவர்ச்சி அதாவது ஈர்க்கப்படுவது, வைக்லவ்யக மெய்மறந்து போதல், ஆக்சுவலி பாப்ஷ கலையா கண்ணீர் பெருகுதல், புலக்ரீத்த நடுங்குதல், அங்கா உடல்கள். அதாவது பக்தி பாதையில நாம செல்லும் பொழுது மனதுல நம்ம ஈடுபாடோட செய்யணும். அததான் இந்த ஸ்லோகத்துல வந்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதாவது கருத்து. சோ நாம சிறிய ஒரு பக்தி செய்தாலும் அதுல நம்ம முழுமையாக நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளணும். சோ மனசெல்லாம் எங்கேயோ வச்சுட்டு நாம வந்து பக்தி சேவை செய்யக்கூடாது. அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. பகவானின் பெருமைகளை கேட்கும் பொழுது மெய் மறந்து, சோ எவ்வாறு ஒருவருடைய பாவம் இருக்கணும், சிரவணம் பண்ணும் பொழுது, கீர்த்தனம் பண்ணும் பொழுது, ஸ்மரணம் பண்ணும் பொழுது நம்முடைய பாவம் எவ்வாறு அமைய பெறணும்ன்றதையும் இந்த ஸ்லோகத்துல வந்து ரொம்ப அழகாக எடுத்துரைக்கப்பட்டு, மெய் மறந்து பெருமூச்சு விட்டு உடல் புலகிதம் அடைந்து கண்ணீர் வந்து பெருகு. இது வந்து பாவபக்தி ராகனுக பக்தியிலிருந்து பாவபக்தி பாவபக்தியில வரும்பொழுது இந்த நிலை ஏற்படும். கண்ணீர் பெருக்கிறதுக்கு தியானங்களிலோ ஜப தபங்களிலோ அக்கறை இல்லாதவர்களாக இருந்த போதிலும் கூட இது டைரக்ட் பக்தி ஆகும். அவர்கள் கடவுளின் பரலோகத்திற்கு செல்லக்கூடிய உயர்வு வந்து அவர்கள் பெற்று விடுகிறார்கள். பௌதீக பிரபஞ்சங்களுக்கும் மேலே கடவுளின் உலகம் இருக்கின்றது இல்லையா? சோ இந்த 14 லோகம் அண்டத்திற்கு அப்பாற்பட்டு இல்லையா, காரண கடல் பிரம்ம ஜோதிர் அதை அந்த இதுல கடக்கும் பொழுது ஆன்மீக ஆகாயத்துல வந்து வைகுண்டம் கோலோகம் எல்லாமே நித்தியமாக படைக்கப்பட்டிருக்கு இல்லையா? பௌதீக பிரபஞ்சத்திற்கு மேலே கடவுளின் உலகம் இருக்கின்றது. இது பிரம்ம தேவராலும் மற்றும் பிற தேவர்களாலும் விரும்பப்படக்கூடிய உலகம். அங்கே சென்றால் நாம மீண்டும் திரும்பி வர வேண்டிய அவசியமே கிடையாது. கடவுளின் உலகம் பூத பிரபஞ்சங்களுக்கு மேலாக இருக்கின்றது என்று இங்க தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அந்த பௌதிக உலகத்திற்கு மேல பூமிக்கு மேல ஆயிரக்கணக்கான மேலோகங்கள் இருக்கின்றன. அது போல ஆன்மீக வானில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வந்து ஆன்மீக உலகங்கள் உள்ளன, நிறைய இருக்குன்னு சொல்லப்பட்டது. இவன் வைகுண்டங்கள் எடுத்துட்டாலும் அந்த 7 சக்கரங்கள், அதுலயே எத்தனை வைகுண்டங்கள் இருக்கு இல்லையா? சோ அங்கே ஒரு பிரதான டீட்டீஸும் சில இடங்கள்ல வாமனர் இருப்பார், சில இடங்கள்ல வந்து நரசிம்மர் இருப்பார், மெயின்ல பாத்தீங்கன்னாக்கா நாராயணர் இருப்பார் இல்லையா, லட்சுமி தேவியோட. ஆன்மீக உலகம் தேவர்களின் ராஜ்யத்திற்கு மேலே இருக்கின்றது என்று குறிப்பிடுகிறோம் இல்லையா? தேவர்களுடைய உலகம், ஆன்மீக உலகம் வந்து தேவர்களின் ராஜ்யத்திற்கு மேலும், அதாவது ஹையஸ்ட் தேவர் யாரு, அதாவது பிரம்மா, அவருடைய ராஜ்யத்திற்கு மேலதான். சோ மேலும் இவ்வாறு இறைவனது பரலோகத்தில் உள்ள ஒருவன் வந்து நுழைய வேண்டும் என்றால் விரும்பத்தக்க நற்குணங்கள் அனைத்தையும் உடையவனாக அவன் இருத்தல் வேண்டும் இல்லையா? அந்த குவாலிஃபைட் குணாஸ் இல்லையா, நல்ல குணங்கள் என்பது அவனிடத்தில் இருக்க வேண்டும். பக்தனாக இருக்கும் ஒருவருடன் அனைத்து நற்குணங்கள் தாமே வளர்ச்சி அடைகின்றன. ஏன்னா அவன் வந்து பக்தி தொண்டுல வந்து தன்னை வந்து முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான். நம்ம செய்யக்கூடிய அந்த சுக்ருதி இது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அஜ்ஞானது எல்லாமே வந்து விலக்கி இல்லையா, ஞானத்தில் நாம நிலை பெறுவதற்கு எல்லாமே நல்வழி என்பது காட்டுகின்றது. ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் கேண்டோ 18வது அத்தியாயம் அடுத்து 12வது ஸ்லோகத்துல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்றது சாராம்சமா இந்த இடத்துல பிரபுபாதர் ரெஃபர் பண்றாரு. நம்ம 5ஆம் கேண்டோ பின்னாடி படிப்போம், அப்ப டீட்டெயிலா இந்த ஸ்லோகத்தை படிப்போம். இப்ப ஹைலைட்டா என்ன சொல்லியிருக்காங்கன்றதை மட்டும் நம்ம பார்க்கலாம். எவன் ஒருவன் இந்த கிருஷ்ண சிந்தனை இருக்கின்றதோ அவனிடம் தேவர்களின் உள்ள நற்குணங்கள் அனைத்தும் இடம்பெற்றிருக்கின்றன என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் பக்தி மற்றும் உண்மையான அந்த உணர்வு கொண்டு த ரியலைசேஷன் இல்லையா, பகவான் இருக்கின்றார், அவர் இன்றி ஓரெனவும் அசையாது என்று உணர்ந்து அறிந்து இருக்கக்கூடிய ஒரு பக்தர்கள் வந்து அவர்களிடத்தில் கூடிய நற்குணங்கள் அனைத்தும் தேவர்களுடைய நற்குணங்களுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கின்றன. நடப்புலகில் தேவர்களின் குணங்கள் போற்றி புகழப்படுகின்றன. இந்த நம்மளை விட அவங்க மேன்மையானவர்கள் தான். அதனாலதான் நம்மளுக்கு வந்து ரட்சிக்கிறதுக்காக பகவான் அவர்களை படைத்தார். டைரக்டா வந்து அவர் இன்டைரக்டா இவர்கள் மூலியமா அவருடைய அருளை வந்து நமக்கு வழங்குகின்றார். அதனால தேவர்கள் வழங்கக்கூடிய அருள் எல்லாம் எங்கிருந்து வருகின்றது? எல்லாம் வல்ல இறைவனிடத்திலிருந்து வருகின்றது. So indirectly we are worshipping him and indirectly we are receiving his blessings இல்லையா? டைரக்டா வந்து நம்ம தேவர்களை வணங்கும் பொழுது தேவர்களும் நமக்கு அருள் பாலிக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே அத்தகைய பெனிடிக்ஷன்ஸ் அந்த வரங்கள் எல்லாம் அவர்களுக்கு
யாரிடம் இருந்து வருகின்றது? எல்லாம் வல்ல இறைவனிடத்திலிருந்து வருகின்றது. சோ சாதாரணமாக இங்கு தாழ்ந்த நிலையில் உள்ள அல்லது அறியாமை மிக்கவர்களின் குணங்களை காட்டிலும் நேர்மை மிக்கவர்களின் குணங்கள் மிகவும் போற்றப்படுவதை நாம் அனுபவத்தில் பார்க்கின்றோம். இல்லையா? ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கக்கூடிய பர்சன் எப்பவுமே விருப்பம் கொள்கின்றோம். நாம எந்த நிலையினா இருக்கலாம், ஆனா அடுத்தவர்கள் நாணயமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். இப்ப கம்பேரிசன்ஸ் அப்படித்தானே. ஒரு தலைவர் ஒரு ஆட்சி பண்றாங்கன்னா அவருடைய குவாலிட்டிஸை நாம் ரொம்பவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணணும் இல்லையா? சோ நாம அதர்மம் புரிபவர்களாக இருக்கலாம், நாம தர்மத்தை பரிபாலனம் செய்யாமலும் இருக்கலாம் நாம. ஆனா நம்மளை ஆள்பவர்கள் தர்மத்தை பரிபாலிக்கணும்னு நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? சோ அப்படி அந்த குணாதிசயங்களை நாம அந்த நாணயத்தை கண்டிப்பாக போற்றப்படுகின்றது. தேவ உலகங்களில் கூட தேவர்களின் குணங்கள் பூலோகத்தில் உள்ள மனிதர்களின் குணங்களை விட உயர்ந்தவையே ஆகும். சோ அது எல்லாமே தேவ குணங்களுக்கு ஒப்பிடப்பட்டது, த டிவைன் குவாலிட்டிஸ் இல்லையா? தேவ அசுர சம்பந்த விபாக யோகம் படிக்கிறோமா இல்லையா நம்ம? இல்லையா? 16th சாப்டர் படிக்கிறோம் இல்லையா பகவத்கீதையில. அதுல முதல் 3 ஸ்லோகங்கள் தெய்வீகமான குணங்களை பற்றி இல்லையா? எத்தனை குவாலிட்டிஸ்? 26 குவாலிட்டிஸ் சொல்லியிருக்காங்க, தெய்வீகமான குவாலிட்டிஸ். அதை போய் ஒரு முறை நாம ரெஃப்ரெஷ் பண்ணணும் இல்லையா? அடுத்து அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எல்லாமே அசுர குணங்களை பற்றி தான் எடுத்துரைக்கப்படுகின்றது. அதுல நமக்கு எத்தனை இருக்குன்றத நம்ம கண்டிப்பா பார்க்கணும். இங்க இருக்கக்கூடிய அந்த 20 குவாலிட்டிஸ் எல்லாமே 8th, அதாவது ஞானத்தின் தளத்திலிருந்து சொல்லப்படுவது இல்லையா? அதாவது 13th சாப்டர்ல 8th ஸ்லோகத்திலிருந்து 12வது ஸ்லோகம் வரைக்குமே இது கவர் ஆகுது. சோ மீண்டும் ஒரு முறை நீங்க சென்று அந்த ஸ்லோகங்களை எல்லாம் வாசிச்சீங்கன்னா அங்க என்னென்ன சொல்லியிருக்காரு பிரபுபாதர் அப்படிங்கறத ஒரு முறை நீங்க ரீகலெக்ட் பண்ணிக்கணும். இந்த இடத்துலயும் சொல்லியிருக்காங்க, சைத்தன்ய சரிதாமிரதத்திலயுமே இது சொல்லப்பட்டிருக்குன்னு இங்க ரெஃபரன்ஸ் சொல்றாங்க. சோ சைத்தன்ய சரிதாமிரதத்தில் பக்தனிடம் விரும்பப்படும் குணங்கள் 26. இது சேம் இந்த குவாலிட்டி. 13th சாப்டர் ஞானம் 8th to 12. 16th சாப்டர்ல முதல் 3 ஸ்லோகங்கள் உங்களுக்கு 26 குவாலிட்டிஸ் இருக்கும். அத நீங்க சேம் குவாலிட்டிஸ் தான் சைத்தன்ய சரிதாமிரதத்திலயுமே சொல்லப்பட்டிருக்குன்றத இந்த ரெஃபரன்ஸ்ல பிரபுபாதர் இங்க எடுத்துரைக்கிறார் இல்லையா? அவை பின்வருமாறு இல்லையா? அவன் அன்புடையவனாகவும் எவரிடத்தில் சச்சரவு இல்லாதவனாகவும் கிருஷ்ண உணர்வின் வாழ்வின் இறுதி லட்சியம் என்றும் ஏற்றுக்கொண்ட. இது சம்மரி மாதிரி கொடுத்திருக்காரு. சேம் திங் நம்ம பகவத்கீதையில போகும் பொழுது அது டிஃப்ரெண்டா இருக்கிறது இல்லையா? நம்ம ஒரு முறை போகும்போது 16th சாப்டர் இல்லையா? அங்க இன்னும் சிம்பிளா கருத்துக்களோட நம்ம பார்த்துடலாம் ஒரு முறை. எஸ் இல்லையா? இந்த முதல் 3 ஸ்லோகங்கள் ஸ்ரீ பகவான் வாச்ச அபயம் சத்வ சம்சுத்தி ஞான யோக வியவஸ்திதி தானம் தமக்ஷ யக்ஞக்ஷ சாத்வயாஸ்ய தப ஆர்ஜவம் அஹிம்சா சத்யம் அக்ரோதஸ் தியாக சாந்திர் அபைஷுணம் தயா பூதேஷு அலோலுப்த்வம் மார்த்வம் ஹரிர் அசாபலம் தேஜ க்ஷமா த்ருதி சௌஷம் அத்ரோஹோ நாதிமானிதாஹ பவந்தி சம்பதம் தைவீம் அபிஜாதஸ்ய பாரதா. பகவான் சொல்லிட்டார் இல்லையா? இந்த 3 ஸ்லோகங்கள்லயே இந்த 26 பண்புகளை இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ என்னென்னன்றத நாம கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இதுல ஏதாவது விட்டு போயிருந்தா என்னுடைய இடத்துல பார்க்க ஒரு நிமிஷம். பதினாறாவது அத்தியாயம் இல்லையா? என்னென்னன்றது இந்த 26 பண்புகளை நாம கண்டிப்பாக படிக்க வேண்டும் இல்லையா? சோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல இருக்கு? அபயம் என்பது முதல் பண்பு இல்லையா? பயமே இருக்காது. சோ அச்சமின்மை, பயமே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை, பகவான் மீது நம்பிக்கை இருப்பதால் பயம் என்பது கண்டிப்பாக இருக்காது. இரண்டாவது சத்வ சம்சுதீர். இந்த ஸ்லோகத்திலிருந்தே தான் நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன் இல்லையா? சோ பியூரிட்டி ஆஃப் கான்சியஸ்னஸ், அதாவது தூய்மை.
சோ தனது நிலையை வந்து தூய்மைப்படுத்துதல். எப்பவுமே நம்முடைய இருப்பை வந்து நாம தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா ஆத்ம சுத்தி. ஆத்மாவுக்கு நாம உணவு வழங்க வேண்டும் இல்லையா? நம்ம வயிற்றுக்கு இந்த உடலை வந்து நம்ம இயங்குவதற்காக உணவு ஏற்றுக்கொள்கின்றோம் இல்லையா? அது போல அதுக்கு எனர்ஜி வேணும். நம்ம வயிற்றுக்கு உணவு செல்கின்றது, அது அந்த இடத்துல வந்து இந்த உடல் முழுவதுமே வந்து வேறு ஒரு ரூபத்தில் வந்து அதாவது ஆற்றலாக வந்து பாய்கின்றது இல்லையா? இங்க இருந்து சப்ளை நடக்குது, வயிற்றுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த எனர்ஜி எல்லாமே வந்து சுக்ரோஸ், குளுக்கோஸ் அந்த விதத்துல வந்து மாற்றம் அடைந்து வயிற்றுல அக்னியாக பரமாத்மா இருக்கார் இல்லையா? அதாவது அன்னமயவாக இருக்கின்றார். பிராணமயா, அன்னமயா, இந்த 2 நிலைகள் வந்து ஒரு அஜ்ஞானவாதி கூட வந்து தெரியும். நம்ம உணவு சாப்பிட்டா உணவு செரித்துதான், அந்த உணவு செரிமானமான பிறகு அதனுடைய ஆற்றலாக மாறின பிறகு நம்ம உடலை எல்லாம் பரவி அதுதான் நமக்கு புத்துயிர் கொடுக்கின்றது. அதனாலதான் எழுந்து நம்மளால வேலை செய்ய முடியறது அப்படிங்கறது எல்லாமே ஒரு அஜ்ஞானவாதிக்கு கூட ஓரளவுக்கு தெரியும் இல்லையா? அது போல நம்முடைய இருப்பை வந்து தூய்மைப்படுத்துதல் அப்படின்னா நம்ம வந்து நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை எல்லாமே வந்து தர்ம வழியில் வந்து இருந்து செயல்படுத்த வேண்டும், சத்துவத்திலிருந்து செயல்படுத்த வேண்டும். சோ கடமைகளை செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. அது ரஜோ மற்றும் கடமை என்ன என்றதே தெரியாதவன் வந்து தாம்சி குணம். கடமையை வந்து பயத்தினால் செய்யாதவன் வந்து ரஜோகுணம். இந்த 2 குணத்தையுமே நாம கண்டிப்பாக விட வேண்டும் by following the prescribed duties இல்லையா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிரகாரமே இல்ல நியமங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அதை நாம பரிபாலிக்க வேண்டும். சோ அதுதான் வந்து தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். ஞான யோக வியவஸ்திதாக இல்லையா? ஞான யோக வியவஸ்திதாக. சோ கல்டிவேஷன் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், அதாவது ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். சோ எவ்வாறு நாம் ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ள முடியும்? நம்ம வந்து அதாவது நம்ம ஸ்ரவணம் பண்றது, கீர்த்தனம் பண்றது இல்லையா? அடுத்து வந்து ஸ்மரணம் பண்றது. இந்த நவவித பக்திஸ்ல நாம வந்து இதெல்லாம் நம்ம இந்த மேன்மையான இந்த 3ஐ செய்யும் பொழுது ஆன்மீக ஞானத்தை, ஒரு ஆன்மீக குருவை அணுகிறது, அவருக்கு தொண்டு புரியறது இல்லையா? அவரிடம் பணிவுடன் இருந்து கேள்விகள் கேட்டு அந்த ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்றது. இது எல்லாமே வந்து ஒருவருக்கு வந்து இதெல்லாம் தெய்வீக குணங்கள், இதெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்து தானம், சேரிட்டி, கிரகஸ்தர்களுடைய மெயின் குவாலிட்டி. கிரகஸ்தாருக்கு வந்து இது கண்டிப்பாக பொருந்தக்கூடியது. சோ வைஷ்யர், சத்திரியர் மற்றும் வந்து சூத்ரர் 3 இவங்களுக்குமே வந்து பொருந்தக்கூடியது. பிராமணனுக்கு நாம தானத்தை வழங்க வேண்டும், ஏனென்றால் அவன் ஞானத்தை வந்து நமக்கு ஃப்ரீயாதான் எடுத்துரைக்கின்றான். அதனால அவனுடைய ஜீவனத்தை நாம் ரட்சிக்கணும்னா கண்டிப்பாக இந்த 3 வர்ணத்தவர்கள் வந்து தானம் வழங்கினால் ஒழிய அவனுடைய ஜீவனத்தை நாம கண்டிப்பாக வந்து நல்வழியில செல்லாது. அதனாலதான் இப்ப இருக்கக்கூடிய காலத்துல இது பேலன்ஸே இல்லாம போயின்னு இருக்கு. பிராமணர்கள் எல்லாமே வந்து வேத சாஸ்திரங்களை ஓதுவதற்கு பதிலாக நம்மள மாதிரியே வந்து இந்த பகுத்தறிவை வளர்த்துக்கூடிய இந்த ஸ்கில் செட்டை வளர்த்துட்டு நம்மள மாதிரி அவங்களும் வந்து அதாவது ஜாப்ஸ் எல்லாம் தேடிட்டு போறாங்க இல்லையா? சோ கோயில்ல வந்து நல்ல ஒரு வேத மந்திரங்களை ஓதுவதற்கான அந்த குவாலிஃபைடு குருக்கள்களே இப்பெல்லாம் வந்து நமக்கு மிக மிக அரிதானது. அந்த மாதிரி நபர்களை நாம வந்து பார்ப்பதே மிக மிக, அதாவது ரொம்ப ரொம்ப ரேர். ஸோ சூதுர்லபா அப்படின்னு சொல்லிடலாம் நம்ம இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட நிலையில தான் நாம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். அடுத்து தாமசக, செல்ஃப் கண்ட்ரோல் இல்லையா? சுய கட்டுப்பாடு. தாமக்ஷ அப்படின்னு சொல்லு, தமக்ஷயன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அது சுய கட்டுப்பாடு. எஸ், நமக்கு செல்ஃப் கண்ட்ரோல் வேணும். நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் அதுதான், வாச்சோ வேகம் மனதா குரோத வேகம் இல்லையா? சோ ஜீவா வேகம் உதரபஸ்த வேகம், அதாவது இந்த கண்ட்ரோல் டு ஸ்பீச் இல்லையா? நம்ம பேசுவதை வந்து கண்டிப்பாக என்ன பேசணுமோ அதுதான் பேசணும், தேவையற்றதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. ஸ்பீச் டு கண்ட்ரோல், கண்ட்ரோல் த ஸ்பீச், urge டு கண்ட்ரோல் த ஸ்பீச், urge டு கண்ட்ரோல் த ஜெனிட்டல்ஸ், urge டு கண்ட்ரோல் த பெல்லி, இதெல்லாமே வயிறு, அதுக்கப்புறம் டங்கு இல்லையா? இதெல்லாமே நம்ம வந்து 6 விதமான இதை வந்து நம்ம கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணணும். சோ நேர்கோட்டிலே இருக்கிறது எது? இந்த அதாவது வாய் மற்றும் வயிறு மற்றும் வந்து பிறப்பு உறுப்புகள். இது ஒரே, இந்த 3மே ஃபர்ஸ்ட் தலையாயது ஸ்பீச் தான். இந்த டங்கு, ஸ்பீச் இதெல்லாமே நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். இல்லைன்னா நமக்கு வந்து ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை தான் நமக்கு இருக்கும். அதனுடைய பாவ விளைவுகள் எல்லாம் நாம தான் அனுபவிக்கணும். அடுத்து யக்ஞாச, சாக்ரிஃபைஸ் இல்லையா? யக்ஞங்களை வளர்த்துதல், வேதங்களை கற்றல், யாகம் செய்தல், இதெல்லாமே வருகின்றது.
ஸ்வாத்யாம்சக யாஷஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா வேத கல்விகளை வந்து படிக்கிறது. தபஸ், ஆஸ்டாரிட்டிஸ், உடல் தவம், வாக்கு தவம், மனத்தவம், இதையெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதுதான் பாடி, மைண்ட் அண்ட் டங், இந்த மூன்றுமே இல்லையா. இந்த ஆர்ஜவம், சிம்பிளிசிட்டியா இருக்கிறது, பீயிங் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், சிம்பிளா வாழ்றதுக்கு, சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங் இல்லையா. சாதாரணமான ஒரு வாழ்க்கையை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நம்ம இருந்துடலாம் இல்லையா. வாய்மையை வந்து நம்ம சுலபமாக வந்து வாய்மையை நம்ம வந்து எளிதாக நம்ம வந்து கடைபிடிப்பதற்கு எளிமையான வாழ்க்கை நமக்கு வந்து வழிகாட்டும். அஹிம்சா, நான் வயலன்ஸ் இல்லையா. அதாவது வார்த்தைகளாலும் சரி, பிசிக்கலி மென்டலி யாரையுமே நாம வந்து துன்புறுத்தவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறானது. சோ இது வந்து நான் வயலன்ஸ், நாட் செக்கிங் ஒன்ஸ் ப்ரோக்ரசிவ் லைஃப். இந்த அஹிம்சையை நாம வந்து கண்டிப்பாக வந்து ஒருவருடையும் நம்ம என்ன பேசுறோமோ அதை வந்து யோசிச்சு பேசணும். அடுத்து சத்தியம், அதாவது உண்மையாக இருத்தல், வாய்மை, பேசக்கூடிய வார்த்தையில வந்து உண்மையை வந்து வச்சுக்கணும். அக்ரோதஸ், ஃப்ரீடம் ஃப்ரம் ஆக்ரோதம் அப்படின்னு அக்ரோதாஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நம்ம வந்து கோபமற்ற, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, கோபத்தை நாம கண்டிப்பாக விட்டொழிக்க வேண்டும். கோபம் நமக்கு என்றைக்குமே நன்மையை வழங்காது. கோபம் இருக்கக்கூடிய சமயத்துல நாம வந்து தவறுகள் நிறைய இழப்போம், அதாவது நம்ம நிறைய இழிப்போம். நம்ம தவறு செய்வதற்கு வந்து we are prone to do mistakes. கோபம் இருக்கும் பொழுது நாம் என்ன செய்கின்றோமோ நம்முடைய செயல்கள்ல பக்குவம் என்பது இருக்காது. சோ தவறுகளை இழைப்பதால் நம்ம வந்து அது வந்து நமக்கு பாவங்களாக மாறிவிடும். அதனால ரொம்ப யோசிக்கணும். கோபப்படுவது, இந்த கோபம் எப்ப வரணும், நம்ம பகவானை யாராவது நிந்தித்தாலோ இல்லை ஒரு தூய பக்தரை நிந்தித்தாலோ மட்டும்தான் நாம வந்து கோபப்படணுமே வழிய, அதை தவிர்த்து இந்த பிரபஞ்சத்தில் கோபப்படுவதற்கான ஒரு செயலே இல்லை. ஆனா நாம தான் அதை வந்து பேலன்ஸ் பண்ணிக்காம எல்லாம் நம்மது அப்படின்னு நினைச்சுன்னு நாம என்ன செய்யறோம், கோபம் வருது. நமக்கு எதிர்பார்ப்புகள் பிரகாரம் அங்க நடக்கலைன்னா இம்மிடியட்டா நமக்கு வந்து கோபம் வரும் இல்லையா. அடுத்து தியாகம், ஸோ அதாவது ரெனன்சியேஷன், அதாவது நம்ம துரத்தல் என்பது நாம் ஆற்றக்கூடிய செயல்களுடைய பலன்களை வந்து துறக்க வேண்டும். சாந்தி, அதாவது சாந்தமாக இருக்கக்கூடிய தன்மை இல்லையா, அதாவது அமைதியாக இருக்கிறது, சமநோக்கோட, துன்பத்திலும் இன்பத்திலுமே வந்து ஒரு போல ஒரு மனசை கொண்டிருப்பது. அஜிடேஷன் இல்லையா, நமக்கு வரும் உந்துதல் எல்லாமே நமக்கு இது இல்லையே அது இல்லையே அப்படிங்கிற அந்த இதெல்லாமே இருக்கும் இல்லையா. ஒரு நிலை கொள்ள முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்படிப்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலுமே நிலை, அதாவது ஒரு ஸ்திரமான நிலையை கொண்டு இருக்கக்கூடிய பாவம் தான் வந்து சாந்தி. சோ அப்ப அதுக்கு பொறுமைதான் வந்து மூல காரணம். பொறுமை இருப்பவர்களுக்கு தானாகவே சாந்தி என்பது வந்து விடுகின்றது. அடுத்து தயை, அதாவது அடுத்து வந்து தயை அபைஷூனம் இல்லையா. சாந்தி ஆன பிறகு குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி. ஒன்று மன்னிக்கிறது, இன்னொன்னு குற்றம் காண்பது. குற்றத்தை ஒருத்தர் செய்யக்கூடிய செயல்களை வந்து என்ன தவறு இழுத்திருக்காங்கன்றது தேடி கண்டுபிடிக்காம அவர்கள் செய்த நிறைவுகளை வந்து முடிந்தால் பாராட்டலாம், இல்லை என்றால் மௌனமாக இருக்கலாம். சோ இப்படிப்பட்ட குவாலிட்டிஸை நாம வந்து அபிவிருத்தி செய்து கொள்ளணும். எல்லா உயிர்கள் மீதும் கருணை கொள்வது ரொம்ப முக்கியமானது இல்லையா. சோ தயை பூதேஸ்வக, அதுதான் வந்து அதாவது அடுத்த உயிர்கள் மீதும் கருணை கொள்ளக்கூடியது தயை என்பது. சோ பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை பூதேஸ்வக. அலோலுப்வம், அதாவது கண்ணியமாக நடந்து கொள்ளுதல். சோ யாரிடத்திலுமே வந்து தட் ரெஸ்பெக்டா நடந்துக்கூடிய அத்தகைய தன்மை. வெட்கம் வந்து, அதாவது நம்ம வந்து மாடஸ்டி, ஸ்டெடி மைண்டட். சோ வெட்கம் என்பது நம்ம தவறுகள் இழைக்காமல் இருக்க வேண்டும். தவறு புரிந்தால் நமக்கே ஒரு இப்படி பண்ணிட்டோமேன்னு ஒரு எம்பாரசிங் சுச்சுவேஷன் இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி தவறுகளை இழைக்காமல் இருக்கிறதுக்கான சூழ்நிலையை தான் நம்ம வந்து மாற்றி அமைத்துக் கொள்ளணும். அப்படின்னா ஒரு செயலை ஆற்றும் போது அதை நம்ம பக்குவமாக செய்யறது எவ்வாறு, சோ அடுத்தவர்களுக்கும் இதுல எந்த ஒரு உபாதைகளும் இருக்கக்கூடாது, அப்படி ஒரு சங்கடத்தை நாம ஒண்ணும் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சுட்டு செய்யக்கூடிய ஒரு நிலை. மன உறுதி, டெட்டர்மினேஷன் இல்லையா. இந்த வீரம், அடுத்து வந்து ஒரு நெஞ்சுரம் கொண்டு செய்யக்கூடிய ஒரு செயல் இல்லையா. ஸ்ட்ராங்கா மன்னிக்கும் தன்மை. தவறு இழைத்து விட்டார்கள் அடுத்தவர்கள் என்றால் அதை நமக்கு தெரிந்த பிறகு அவங்கள வந்து போகட்டும் அப்படின்னு நினைச்சுட்டு மன்னிக்க கூடிய அந்த பக்குவம். தைரியமாக இருத்தல்.
சோ எந்த ஒரு செயலையுமே வந்து தைரியம் கொண்டு செயல்தல், பயத்தினால் அந்த செயலை வந்து விட்டுவிடக்கூடாது. தூய்மை தூய்மை என்பது நம்ம மனசளவிலும் உடல் மனசு ரெண்டுமே வந்து தூய்மையாக இருத்தல். உள்ளேயும் தூய்மையா இருக்கணும், அதாவது போத் இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ரெண்டுமே வந்து தூய்மையா இருக்கணும். பொறாமையின்மை, என்வியஸ்னஸ் இருக்கவே கூடாது வாழ்க்கையில. அதுதான் ஒரு மனிதனை வந்து அழிவு பாதைக்கு இட்டு சென்று விடும். அது எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா ஒருத்தரோட ஒருத்தர் வந்து நாம வந்து கம்பேர் பண்ணிக்கிறதுலதான் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா? சோ நமக்கு இது இருக்கு, அவங்களுக்கு அது இருக்கு. ஈவன் ஸ்பிரிச்சுவல்ல கூட நாம அப்படிதான் கம்பேரிசன் ஆயிடுறோம் நம்ம. சோ அவங்க இவ்வளவு பண்றாங்களே, நாம இத்தனை ரவுண்டு பண்ண முடியலையே இல்லையா? சோ இட் இஸ் நாட் தட். நம்ம நிலை என்னவோ அதை நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுல இருந்து மேன்மையா போறதுக்கு வந்து பகவான்கிட்ட கருணைக்காக யாசிக்கலாம். அடுத்தவர்களுடைய நிலை உயரும் பொழுது நாம அதை கொண்டு சந்தோஷம் படணுமே ஒழிய அதை கொண்டு நாம பொறாமைப்படவே கூடாது. அது ஆன்மீகமா இருக்கட்டும், அதே மாதிரி பௌதிகமா இருக்கட்டும். கம்பேரிசன் செய்யறதுக்கு எதுவுமே கிடையாது. ஒருத்தரோட ஒருத்தர் வந்து நாம வந்து என்ன சொல்லுவாங்க, அது கம்பேரிசனுக்கு தமிழ்ல எனக்கு சட்ட ஞாபகம் வரல. சோ ஒப்பீடு பாக்குறது அதை பார்க்கவே கூடாது. எவ்ரிவன் ஹேஸ் தேர் யூனிக்னஸ் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் அவரவர்களுடைய அதாவது சொந்த இயல்புகள் என்பது உண்டு. ஏன்னா அது அவர்களுடைய கர்ம பலன், உணர்வுகளுக்கு ஏற்றவாறு ஒரு உருவத்தை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது ஒருத்தரோட ஒருத்தர் நாம் எப்படி கம்பேர் பண்ண முடியும்? கண்டிப்பாக கம்பேர் பண்ணவே கூடாது. சோ மரியாதையை எதிர்பார்க்காமல் இது வந்து அதாவது ஹியூமிலியேஷன், அது அடுத்தவர்கள் மான அவமானம். நமக்கு இன்னைக்கு ரெஸ்பெக்ட் பண்ணாங்க, இன்னைக்கு போன பிறகு அவங்க வீட்டுல ரெஸ்பெக்ட் பண்ணாங்க, நாளைக்கு மீண்டும் போனா அதே ரெஸ்பெக்ட் நமக்கு கிடைக்கலன்னா அப்ப நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. அப்ப அந்த இடத்துல நம்ம ஏதோ எதிர்பார்த்துட்டு போறோம்னு நினைக்கிறோம் இல்லையா? அதனால மரியாதை என்பது நம்ம எதிர்பார்க்கவே கூடாது யாரிடத்திலுமே. சோ எவ்ரிவன் இஸ் ஈக்குவல் ஹியர். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே நிகழக்கூடிய ஒன்றுதான். அதனால நம்ம அதாவது லாபத்திற்காக மரியாதை நம்ம எப்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்கோ அப்ப கண்டிப்பா வந்து நமக்கு வந்து மனசுல வலியும் வந்து சேரும். ஏன்னா எதிர்பார்த்ததுக்கு தகுந்த மாதிரி அங்க நிகழாது எப்பவுமே. சோ எந்த இடத்துலயுமே எந்த சூழ்நிலையுமே வந்து நம்மளால வந்து ஒரு எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் ஃபியூச்சர்னா அடுத்த 1 மணி நேரத்துல என்ன நடக்கும்ன்றது நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது வந்து அவங்க இப்படிதான் நடந்து கொள்வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டு போகக்கூடாது. நம்முடைய முயற்சி தான் இருக்கணுமே ஒழிய நமக்கு போன உடனே ஒரு பெரிய வரவேற்பு மங்களார்த்தி பண்ணி வரவேற்பு கொடுக்கணும்னு நம்ம நினைக்கவே கூடாது இல்லையா? அது தவறு. மேலும் இதெல்லாமே வந்து தெய்வீக குணங்களாக வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இதை தவிர்த்து எல்லாமே அசுர குணங்கள் தான். அதனால நம்ம கிட்ட எத்தனை தெய்வீக குணங்கள் இருக்குன்றது வந்து நாம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதை வந்து தெரிந்து கொண்டு நம்ம அதை முயற்சி செய்ய வேண்டும். அதனால நான் இந்த பேராகிராஃபை வந்து இதோட இந்த இடத்துல வந்து இது பண்றேன். அடுத்து 10 அபராதங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும் இல்லையா? சோ 10 அபராதங்களை பற்றி இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் அபராதங்கள் என்று யாராவது சொல்ல முடியுமா? 10 அபராதாஸ் யார் யார் சொல்ல போறீங்க? ஒருத்தரா சொல்லணும். 10 அபராதங்கள். தமிழ்ல இருக்குங்களா உங்ககிட்ட? 10 offenses of holy name. அந்த இதுலயே இருக்கும் நம்ம அது அவர் வந்து கருத்தாக வெளியிட்டு இருக்கார். இதுல வந்து டைரக்ட் இல்லையா? பத்ம புராணத்துல வந்து பிரம்மகாண்டல to blaspheme the devotees are dedicated their lives for propagating the holy name of the Lord இல்லையா? தன்னுடைய மேலும் வந்து 2வது அபராதம் வந்து பகவானுக்கு சமமாக பிற தேவர்களையோ அவரிடமிருந்து சுதந்திரமாகவோ அவர்களை நாம கண்டிப்பாக நினைக்க கூடாது. இது அபராதம். 3வது குருவினுடைய ஆணையை வந்து குருவினுடைய கட்டளைகளை ஆணையை வந்து நிராகரிப்பது என்பது 3வது. அடுத்து வந்து வேத சாஸ்திரங்களை வந்து நிந்திப்பது. மேலும் நம்முடைய அதாவது புத்திக்கு எட்டின மாதிரி அதை வந்து புரிந்து கொண்டு அந்த மாதிரியான இதுல போறது, அதாவது ஸ்பெகுலேஷனா இல்லையா? இதுதான் வேத சாஸ்திரத்தினுடைய அர்த்தம் அப்படின்னு நாமளே வந்து சுயமாக கற்பித்தல். அது 4வது அபராதம். அடுத்து 5வது consider the glories of the chanting of Hare Krishna to be imagination. இது கற்பனை. அந்த நாம ஜபங்கள் கூடாது. மேலும் வந்து
புனித நாமங்களுக்கு வந்து தவறான அர்த்தங்களை வந்து கற்பிக்க கூடாது. அது 6வது. அதுக்கப்புறம் புனித நாமங்களை ஜெபிப்பதால் நமக்கு பாவங்கள் எல்லாம் வந்து போயிடும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அது வந்து அபராதம் செய்யக்கூடாது அப்படின்னா அத வந்து பிராயச்சித்தமா நம்ம செய்யக்கூடாது இல்லையா? சோ இன்னைக்கு ஒரு தவறு ஏற்றிட்டு இன்னொரு 4 ரவுண்ட் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டா பாவம் குறைஞ்சிரும், ஈக்குவேட் ஆயிடும் அப்படின்னு நினைச்சு செய்யறோம் பாருங்க. தட் இஸ் தி திங். இது வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் சாண்டிங் ஆஃப் ஹரே கிருஷ்ணா இஸ் ஒன் ஆஃப் தி ஆஸ்பீஷியஸ். இது வந்து கர்மகாண்டா மோட்லயும் நம்ம செய்யக்கூடாது. சோ பலன் கருதும் செயல்களுக்காக இப்ப நம்ம எப்படி வேத சாஸ்திரங்கள் எல்லாமே ஒரு வீட்டுல யக்னம் இதெல்லாம் வளர்க்குறோம் இல்லையா? அது எல்லாமே நம்ம ஏதோ ஒரு குறிக்கோள் கொண்டு இந்த ப்ராப்ளத்துக்கு இது சொல்யூஷன் நினைச்சிட்டு செய்யறோம் இல்லையா? அது போல நமக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே இந்த நாம ஜபங்கள் வந்து சொன்னா வந்து கிளியர் ஆயிடும் நினைச்சுட்டு செய்யறது அப்படின்னு செய்யறது அது தவறு. அது வந்து 8வது அஃபென்ஸ். அடுத்து நம்பிக்கையற்ற மனிதனுக்கு வந்து இந்த புனித நாமத்தினுடைய மகிமையை பற்றி எடுத்துரைக்கிறது. அது 9வது அபராதம். 10வது அபராதம் வந்து டு கம்ப்ளீட். எஸ், நம்பிக்கை இருக்கும், இந்த புனித நாமத்தினுடைய நம்பிக்கை இருக்கும், இது எல்லாமே நமக்கு வாழ்க்கையில வந்து நன்மைகள் வழங்க வல்லது என்பதெல்லாம் தெரிந்திருந்தாலும் எவ்வளவாடி நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுத்திருந்தாலுமே அதை நாம என்ன செய்யறோம் வந்து பௌதீக நன்மைகளுக்காக நினைச்சுட்டு செய்யறது இல்லையா? அது தவறு. சோ மேலும் வந்து இன்அட்டென்டிவ் சாண்டிங்கும் இதுலதான் வரும். அதனால இதுல இந்த 10 அபராதங்கள்ல இருந்து ஒரு வைஷ்ணவன் வந்து என்றைக்குமே தன்னை வந்து ரட்சித்துக் கொள்ள வேண்டும். இன்அட்டென்டிவ் சாட்டிங் மீன்ஸ் அதுல ஈடுபாடு அற்ற நிலையில் இருந்து கொண்டு நாம வந்து நாம ஜபங்களை வந்து சொல்வது. இது எல்லாமே வந்து குற்றங்களாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. புலா கிருஷு, அதாவது பகவானின் புனித நாமத்தை, எல்லாரும் மியூட்ல போயிடுங்க. பகவானின் புனித நாமத்தை ஓதும் பொழுது 10 குற்றங்களை ஒருவன் தவிர்த்து விடுவானாகில் அவன் மெய்மறக்கும் நிலையை வந்து எய்கின்றான். சோ யார் ஒருவன் இந்த 10 அபராதங்களை வந்து, அதாவது புனித நாமங்களை பரப்புவர்களுக்கு மரியாதைகளை வழங்குதல் இல்லையா, அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கக்கூடியது எல்லாமே வந்து வழங்குதல், மற்றும் தேவர்களுடைய நிலையை உணர்ந்து உயர்வான பகவான் நிலையை உயர்வது, அவருடைய நிலையை வந்து உணர்ந்து பக்தி தொண்டை வந்து ஏற்றுக்கொள்ளுதல், குரு என்ன சொல்றாரோ அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்றது, மேலும் வந்து வேதங்கள் எவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றதோ அதை அவ்வாறே புரிந்து கொண்டு பக்தி தொண்டு புரியறது, மேலும் இது நாம ஜபங்களுடைய மகிமையை தெரிந்து மனதளவுல உணர்ந்து அந்த பக்தி தொண்டை செய்யறது, மேலும் பகவானின் நாமம் வேறு பகவான் வேறு அல்ல என்பதை உணர்றதுதான் வந்து உண்மையான அர்த்தமே இல்லையா? நம்ம நாம ரூபத்தில் வந்து பகவானை சேவிக்கின்றோம் என்பதை உணர்ந்து அந்த நாமங்களை சொல்லுதல், மேலும் பாவ செயல்களை செய்யாமல் இருப்பதற்கான மார்க்கத்தை தேடிக்கொள்ளுதல். சோ இந்த பாவ செயல் தெரியாம செய்திருந்தாலும் இது 4 ரவுண்டு சொன்னா சரியா போடுன்னு நினைக்காம, பாவத்திற்கு வந்து பகவானிடத்துலதான் நம்ம வந்து கருணையை வாசிக்க வேண்டுமே ஒழிய, பக்தி தொண்டு புரிய வேண்டுமே ஒழிய, பாவத்தை வந்து நாம வந்து இதை கொண்டு கண்டிப்பாக கரை சேர்க்க முடியாது என்பதை உணர்ந்து நாம ஜபங்களை சொல்லுதல், மேலும் ஒரு பலன் கருதுவதற்காக நாம ஜபங்களை சொல்லாமல் பக்தி கொண்டு நாம ஜபங்களை சொல்லுதல், நம்பிக்கையற்றவர்களுக்கு வந்து இதை வந்து சொல்லாமலே சைலண்டா மௌனமாக இருத்தல் இல்லையா? இதை பற்றி விளக்க உரைகளை சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. மேலும் வந்து அட்டென்டிவா நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது இந்த வாயிலிருந்து வரக்கூடிய அந்த நாமத்தை வந்து செவி வழியாக ஏற்று நம்ம வந்து மனதுல வந்து பதிய வைக்கணும் இல்லையா? மேலும் பௌதிக லாபத்திற்காக வந்து இதை நாம செய்யக்கூடாது. சோ இத்தகையது எல்லாமே நாம உணர்ந்து செய்யும் பொழுது அவர்கள் வந்து மகிழ்ச்சியினுடைய அடையாளம் புலகாஷ்ரு அப்படின்னு சொல்லப்பட்டு, புலகம் என்றால் மகிழ்ச்சியினுடைய அடையாளம், அந்த மாதிரியான இயல்புகளை வளர்த்து கொண்டவர்கள் நாம ஜபத்துல வந்து அவர்கள் வந்து இந்த ஸ்வீட், எப்படி ரசகுல்லா சாப்பிட்டா நமக்கு ஸ்வீட் தெரியுமோ அதை விட வந்து மேன்மையான ஒரு சுவையை வந்து அந்த நாம ஜபங்களில் வந்து அவர்கள் அதை உணர்வார்கள். இதுதான் நிலை, பாவம். இது அந்த பக்தியினுடைய பாவம் வந்து அவர்களால வந்து உணர முடியும். பகவானின் புனித நாமத்தை குற்றம் ஏதுமின்றி ஓதும் பொழுது ஒருவன் மகிழ்ச்சினால் மெய்மலர்ந்து கண்களில் அந்த நிலை வரும்பொழுது அவன் கண்கள்ல தாரதாரையா நீர் வர ஆரம்பிச்சிடும். இச்லோகத்தில் பகவானின் பெருமைகளை ஓதும் பொழுது மெய் மலர்ந்து கண்ணில் நீர் பெரியும் சொரியும் அளவிற்கு உயர்ந்தவர்களே கடவுளின் ராஜ்யத்துல என்ட்ரி டிக்கெட் எலிஜிபிலிட்டி வந்து சொல்லப்பட்டிருக்கு. சைத்தன்ய சரிதாமிரதத்தில் ஹரே கிருஷ்ணா ஓதும் பொழுது ஒருவன் அந்த அடையாளங்களை பெறவில்லை என்றால் அதுவும் குற்றம்தான் என்று, நமக்கு இப்படிப்பட்ட குவாலிட்டிஸே வரல அப்படின்னாக்கா நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது we are doing offense என்றதை வந்து நாம அப்பயே கிளியரா தெரிஞ்சுக்கணும். நமக்கு இந்த பக்தி பாவமே வரல, இந்த கண்ணுல இருந்து தாரதாரையா வரக்கூடிய நீர் வரல, நாம ஜபம் சொல்லும் போது வரலன்னா
நாம இன்னும் ஏதோ சில அதாவது அபராதங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று பொருள் என்று சைத்தன்ய சரிதாமிரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதாக இங்க பிரபுபாதர் வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்கிறார். சைத்தன்ய சரிதாமிரதம் இதற்கு ஒரு எளிய வழி சொல்கின்றது. அதனுடைய ஆதிநிலை 8ஆம் அத்தியாயத்துல இன்னும் படிப்பீங்க, மாதாஜி உங்களுக்கு எடுப்பாங்க. 31வது ஸ்லோகம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவன் பகவான் சைத்தன்யரை சரண் புகுந்து பகவானின் புனித நாமமான ஹரே கிருஷ்ணா என்று ஓதினான் என்றால் அவன் குற்றங்கள் அனைத்திலிருந்து விடுதலை பெறுகின்றான் என்றும் சொல்யூஷனும் இங்கே கொடுத்துட்டார் பிரபுபாதர். அப்படின்னா நம்ம வந்து என்ன செய்யணும், சைத்தன்ய மகாபிரபுவிடத்தில் வந்து நம்முடைய சமர்ப்பணத்தை வந்து மேற்கொள்ள வேண்டும். அப்பதான் அந்த அபராதங்களிலிருந்து நாம வந்து விலக்கப்படுவோம். புனித நாமங்களுடைய மகிமையை வந்து நாம தெரிந்து அந்த நாம ஜபங்களை செய்யும் பொழுது நமக்கு வந்து பகவான் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அருள் புரிகின்றார். நமக்கும் அந்த பாவம் என்பது ஏற்படும். ஓகே, வாஞ்ச கல்பதாருபேஷ கிருப சிந்துபியை வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தக்கு ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.